విద్యావధూ జీవనం ఆనందాంబుదివర్ధనం ప్రతిపదం పూర్ణామృతాస్వాదనం సర్వాదాం స్నపనం పరం విజయతే శ్రీకృష్ణ సంకీర్తనం. రాగం சரியா வரல மாதாஜி. நாளைக்கு இப்ப ராகமா பாடலாம் மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. ஜெய ராதா மாதவ பாடுறீங்களா? ஜெய ராதா மாதவ குஞ்ச பீகாரி. இது எல்லாமே பாட மாதாஜி. ஜெய ராத மாதவ ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய கோபி ஜன வல்லபா ஜெய கிரிவரதாரி. பாடுங்க மாதாஜி. ஜெய யசோதநந்தன பிரஜஜனரஞ்சன ஜெய ராதா மாதவ ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய குஞ்ச பிஹாரி ஜெய கோபி ஜன வல்லபா ஜெய கோபி ஜன வல்லபா ஜெய கிரிவரதாரி ஜெய யசோதநந்தன ஜெய பிரஜஜனரஞ்சன ஜெய யமுனதீர வனச்சாரி. ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாம் பாடி முடிச்சிட்டீங்களா? பாடிட்டேன் மாதாஜி. பாடவா மாதாஜி? மாதாஜி 7th சாப்டர்ல 7:5 7:14 மனப்பாடம் ஸ்லோகம் மாதாஜி. அதை 2 தடவை படிச்சு காமிச்சிருங்க மாதாஜி எல்லாருக்கும். ஓகே மாதாஜி. 7.44 என்ன ஸ்லோகம் மாதாஜி? 7:5 மாதாஜி. 7:5 ஓகே. இன்னொன்னு 7:14 ஷேர் பண்ணுவோம் மாதாஜி. அது மட்டும் அவங்களுக்கெல்லாம் வேணும்ல, ஷேர் பண்ணுங்க. ஓகே ஓகே. 2 ஸ்லோகம் தானே இதுல? ஆமா மாதாஜி. ஓகே மாதாஜி. अपरेयं यदस्तु अन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूतां महाबाहो ஏதம் தாரியதே ஜஹத். இப்ப நான் வந்து 4ஆ பிரிச்சு சொல்றேன், அப்படியே பின்னாடியே சொல்லுங்க எல்லாரும். அபரேயம் இதஸ்து அந்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதா மகாபாஹோ ஏதம் தாரியதே ஜஹத். இப்ப நான் ஒரு தடவை படிச்சிடுறேன், அப்புறம் பின்னாடி ஒரு 2-3 பேர் வாசிங்க. अपरेयं इदस्तु अन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूता महाबाहो येदं धार्यते जगत्. अपरेयेमिदस्त्वन्यां प्रकृतिं विद्धि मे परां जीवभूता महाबाहो ஏதம் தாயத்தே ஜகத்.
எல்லாம் கரெக்டா சொன்னீங்க. ஃபர்ஸ்ட்ல மட்டும் அப்பரேயம் இல்ல, அப்பரேயம் சொல்லாம அப்பரேயம் அப்படி மென்மையா சொல்லலாம். அப்பரேயம். அபரேயம் மிதஸ் அப்ப இல்ல, அப்ப. அப்ப ஆஹ் அப்பரேயம் மிதஸ்வான்யாம் கரெக்ட் மாதாஜி. வேற யாராவது சொல்லுங்க. அப்ப ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அப்பரே அப்பரேயாமித மாதாஜி, அடுத்தவங்க வாசிக்கிட்டோம். அபரேயம் இதஸ்மன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதாம் மகாபாஹோ யதேதம் தார்யதே ஜகத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. நீங்களும் அந்த வந்து பன்னு சொல்லாம அப்படின்னு சொல்லுங்க. ஓகே மாதாஜி. ஹரே ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அபரேயமிதஸ்த்வன்யாம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதாம் மகாபாஹோ ஏதம் காரியதே ஜகத். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. எல்லாம் அந்த அபால தான் வந்து மாட்டுது. அபான்னு சொல்லாம அப்ப அப்படின்னு சொல்லுங்க. அடுத்தது வேற யாராவது? ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அடுத்து யார் சொல்றீங்க? ஹரே கிருஷ்ண மாதாஜி. அப்பரேயமிதஸ்த்வன்யம் பிரகிருதிம் வித்தி மே பராம் ஜீவபூதாம் மகாபாஹோ யயேதம் தார்யதே ஜகத். கரெக்ட். நல்லா பண்ணீங்க மாதாஜி. அடுத்து 14 சொல்லிடலாமா? ஓகே மாதாஜி, ஷேர் பண்ணிட்டு. தேவி ஹேஷா குணமயி மம மாயா துர்கத்யயா மாம் ஏ பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்தி தே. இப்ப நான் நாலா பிரிச்சு தரேன். 4 வரியா சொல்றேன். தேவி ஹேஷா குணமயி தைவி ஏஷா குணமயி மம மாயா துரத்யயா மம மாயா துரத்யயா மாம் ஏ பிரபத்யந்தே மாமேவயே பிரபத்யந்தே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்தி தே. மாயாம் ஏதாம் தரந்தி தே. தேவி ஹேஷா குணமயி தைவி ஈஷாமயே மம மாயா துரத்யயா மம மாயா துரத்யயா மாம் ஏ பிரபத்யந்தே மாமேவயே பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்தி தே. மாயாமேதாம் தரந்தி தே. இப்ப நான் ஒருத்தர் முழுசா பாடிடுறேன். அப்புறம் யாராவது 2-3 பேர் வாசுங்க. தேவி ஹேஷா குணமயி மம மாயா துரத்யயா மாம் ஏ பிரபத்யந்தே மாயாம் ஏதாம் தரந்தி தே. போன ஸ்லோகம் வாசிக்காதவங்க இருந்தா வாசிங்க. ஹேஷா பானுப்பிரியா மாதாஜி, எழில்குமார் பிரபுஜி, படிக்கிறேன் மாதாஜி. பிரபுஜி, படிங்க மாதாஜி. दैवीक्येषा गुणमयी मम माया दुरत्यया मामेव य प्रपद्यन्ते मायामेतां तरन्ति ते. हरे कृष्ण माताजी. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது நான் படிக்கிறேன் மாதாஜி. வாசிங்க. ஈஷா குணமயி மம மாயா துரத்யயா மாமேவாயே பிரபத்யதே மாயா மேதாம் தரந்தி தே. இங்கே ஏதாம் இல்ல, ஏதாம். தா வந்து மென்மையா சொல்லணும். ஓகே. அடுத்தவங்க. ஹரே ஹரே கிருஷ்ணா கிருஷ்ணா மாதாஜி. மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. ஹரே படிங்க கிருஷ்ணா. மாதாஜி. दैवी एष गुणमयी मम माया दुरत्यया मामेव ये प्रपद्यन्ते मायामेतां तरन्ति ते. हरे कृष्णा. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அடுத்தது ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபு. दैवी ह्येषा गुणमयी मम माया दुरत्यया
मामेव ये प्रपद्यन्ते मायामेतां तरन्ति ते। வெரி குட், நல்லா சொல்றீங்க. அடுத்து வேற யாராவது வாசிக்கிறீங்களா? ஓகே, இதை நல்லா ப்ராக்டிஸ் பண்ணீங்க. இப்போ இந்த கிளாஸ் முடிஞ்சோடனே பாட்டு சொல்லி தரேன். இப்போ நம்ம கிளாஸ்க்குள்ள போயிடலாம். ஓகே மாதாஜி? ஓகே மாதாஜி. சரி. நேற்று என்ன பார்த்தோம்னு யாராவது சொல்ல முடியுமா? நேற்று 7th சாப்டர். ஹரே கிருஷ்ணா. நேற்று என்ன பார்த்தோம்? கணபதி பிரபுஜி தான் நல்லா சொல்லுவாரு. கரெக்டா சொல்லுங்க, என்ன பார்த்தோம் நேற்று? எந்த இதுல எல்லாம் உணர்ந்தோம் அவரை பகவான? ஞானம் விஞ்ஞானம் ரெண்டையும் பார்த்தோமா இல்லையா? மாதாஜி. அப்புறம் பகவானுடைய ஆற்றல்கள் பார்த்தோம் இல்லையா? என்னென்ன ஆற்றல்கள் பார்த்தோம்? ஸ்தூலம் சூஷ்மகம் ரெண்டு பார்த்தோம். ஸ்தூலம் மற்றும் ஸ்தூலம்ன்றது வந்து பூமி, ம், இந்த பஞ்சபூதங்கள் பூமி, நீர், நெருப்பு, காற்று, ஆகாயம் ஸ்தூலமா இருக்கும். சூட்சமன்றது மனம், புத்தி, அகங்காரம், ம், அது correct. சூட்சமமா இருக்கும். ம், அத பத்தி எல்லாம் பார்த்தோம். அதெல்லாம் அவருடைய வெளிப்புற சக்தி. ஓகேவா? அதெல்லாம் அவருடைய பகிரங்க சக்தின்னு பார்த்தோம். அவருடைய அந்தரங்க சக்தி மூலமா அவர் என்ன பண்றாரு? அவதாரங்கள், அவருடைய விரிவ பல அவதாரங்கள் எடுக்கிறது. பலராமரா, காபோதர விஷ்ணுவா இருந்து பார்க்கடல்ல இருக்கிற விஷ்ணுவா அவதரிக்கிறது. அவர் பார்க்கடல்ல இருக்கிற விஷ்ணு முக்தியை தருவாரு. அதுக்கப்புறம் ஒரு விஷ்ணு சொன்னீங்க, காரணவத ஈஸ்வந்து பிரபஞ்சங்களை படைக்க. அந்த பிரபஞ்சத்தவர் யாரு? கர்ப்பகத ஈஸ்வரோ. கர்ப்போதர விஷ்ணு. அவர்கிட்ட இருந்தான் பிரம்மா தோன்றுறாரு இல்லையா? ஆமாமா. பிரம்மா வந்து மறுபடியும் அடுத்தது செகண்ட் கிரியேஷன், அடுத்தது உயிர்வாழிகள்லாம் தோன்றதுக்கு அவர் ஒரு காரணமா இருக்கிறாரு. அப்புறம் தோன்றின உயிர்வாழிகளுக்குள்ளெல்லாம் யார் வரா? இதயத்துக்குள்ள ஷீரகத விஷ்ணு அப்படின்னு சொல்லக்கூடிய பரமாத்மா, அவர் தான் பார்க்கடல்ல இருக்கவர். பரமாத்மா வராரு. அதெல்லாம் நேத்தி படிச்சோம். அவருடைய சக்திகள் இதெல்லாம் நம்ம பார்த்தோம். நம்ம வந்து உயர்ந்த சக்தி, நம்ம வந்து மார்ஜினல் பொட்டன்சி அப்படின்னா நடுத்தர சக்தியில நாம இருக்கிறோம் உயிர்வாழிகள்லாம். இந்த உலகம் வந்து பிரபஞ்ச சக்தி எல்லாம் வந்து பகிரங்க சக்தியில இருக்கு. பகவானோட அந்தரங்க சக்தி. மாதாஜி நமஸ்தே. சொல்லுங்க பிரபு. மாதாஜி, நான் வந்து வெளியில இருக்கேன். ஆனாலும் நான் சில விஷயங்களை மட்டும் மனசுக்குள்ள இருக்கிறத மட்டும் சொல்லிடுறேன் மாதாஜி. சொல்லுங்க சொல்லுங்க பிரபு. நான் வந்து கிருஷ்ணர் வந்து நான் வந்து நீர்ல சுவையாவும், சூரியன் சந்திரன்ல ஒளியாவும், வேதங்கள்ல ஓமாவும் நான் தான் இருக்கேன். மனிதன்ல வந்து திறன், வீரியம், அறிவு எல்லாமே நான் தான் இருக்கேன். இயற்கையில காணப்படக்கூடிய சிறப்புகள் அனைத்துமே பகவானின் அம்சம் தான் அப்படின்னு சொல்லி பிரபுபாதா சொல்றாருன்னு படிச்சோம் மாதாஜி. சத்துவ, ரஜஸ், தமஸ் அப்படின்னு சொல்லிட்டு 3 குணம் இருக்குன்னு படிச்சோம் மாதாஜி. அதுல வந்து கிருஷ்ணன் வந்து அவரால் கட்டுப்படுத்த முடியாது அவரை அப்படின்னு படிச்சோம் மாதாஜி. இந்த 3 குணங்களுக்கும் அப்பாற்பட்டவர் அவர் அப்படின்னு படிச்சோம். குணங்களால மயங்கிய உலகம் வந்து கிருஷ்ணரை வந்து உணரல. நாம வந்து கிருஷ்ணன் உணராம இருக்கோம்னாக்க நம்ம வந்து குணங்களால மயங்கி இருக்கிறோம் அப்படின்னு அர்த்தம் படிச்சோம் மாதாஜி. அத வந்து மனிதன் வந்து குணங்களுக்கு அடிமை, கிருஷ்ணன் வந்து குணங்களை கட்டுப்படுத்துவான் அப்படின்னு படிச்சோம். நாமெல்லாம் வந்து குணங்களுக்கு அடிமையா இருக்கோம், அவர் வந்து குணங்களை கட்டுப்படுத்துறவர்னு படிச்சோம். குணங்களின் எஜமானர். ஓகே. ஆமா, 3 குணங்களான மாயை வந்து உலகத்தை மயக்கிறது, ஆனா வந்து கிருஷ்ணன் வந்து அடையாளம் காண முடியல அப்படின்னு படிச்சோம். மாயைங்கிறது வந்து கிருஷ்ணனின் சக்தி, ஆனால் ஜீவனை கட்டுப்படுத்துகிறது அப்படிங்கிற படிச்சோம். ஒரு கிருஷ்ணர் வந்து மாயை வந்து படுத்திருக்கிறதுனால மாயை படம் போட்டு காமிச்சு இந்த மாதிரி ஞாபகம் இருக்கு. ஓகே ஓகே, கரெக்ட். அப்புறம் இது வந்து என்னை சரணடைந்தவர்கள், இந்த தெய்வீக மாயை கடக்கிறது மிக கடினம், என்னை சரணடைந்தவர்கள் வந்து எளிதில் மாயை கடந்துடலாம் அப்படின்னு சொல்லி தான் படிச்சோம். அதுதான் இப்ப நம்ம மெமரி படிச்சோம்ல, தெய்வீக குணமயி, அது அததான் சொல்லுது. ஆமா, நாம வந்து சரணாகதி மட்டுமே வந்து நம்ம மாயையில இருந்து விடுதலை அளிக்கும் அப்படின்னு படிச்சோம்.
வெரி குட், சூப்பர் பிரபு. இது கிருஷ்ணனை சரணாகதி அடையிறது தவிர நமக்கு வேற வழி இல்ல அப்படிங்கறத படிச்சோம். இதுதான் அன்னைக்கு நம்ம படிச்சதோட சாராம்சம்னு என் மனசுல இருக்குது மாதாஜி. கரெக்ட், எல்லாமே கரெக்டா சொன்னீங்க மாதாஜி. நான் வந்து சாலையில இருக்கேன், ஓரமா நிப்பாட்டிட்டு பேசிட்டு இருக்கேன். நான் வந்து மியூட் போட்டுட்டு நான் பாட்டுக்கு வண்டி போட்டி வீட்டுக்கு போனதுக்கு அப்புறம் நான் திரும்ப பேச முடியுமான்னு பாக்குறேன் மாதாஜி. பத்திரமா வீட்டுக்கு போங்க பிரபு, அப்புறம் கூட கிளாஸ் கவனிச்சுக்கலாம். ஜாக்கிரதையா வீட்டுக்கு போங்க. இது பாட்டுக்கு இது தனியா ஓடிட்டு இருக்கோம், நான் பாட்டு நான் பயணம் பண்றேன் மாதாஜி. ஓகே ஓகே. வந்தீங்க பிரபுஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப நாம இன்னைக்கு பார்க்க போறது 15ல இருந்து 19. அதுல வந்து பாத்தீங்கன்னா பகவானை சரணடையாதவர்கள் யாராரு, பகவானை சரணடையக்கூடியவர்கள் யாராரு, துஷ்டர்கள் யாரு, நல்லோர் யாரு, அதை தான் இன்னைக்கு பார்க்க போறோம். துஷ்டர், இப்ப இந்த உலகத்துல இருக்கக்கூடிய 99% மக்கள் வந்து இதுலதான், இந்த கேட்டகரிக்குள்ள தான் வருவாங்க. ஒண்ணு துஷ்டரா இருப்பாங்க, இல்ல நல்லவங்களா இருப்பாங்க. நீங்க இது படிக்கும் போது நீங்களே அதை உணர்வீங்க. அதை பார்க்குமா? ஓகே, அதுக்கு முன்னாடி நம்ம வந்து மங்களாச்சரண் யாராவது சொல்ல விருப்பப்படுறீங்களா? நான் சொல்லிடவா? பிரணதி முன்னாடியே சொல்லிட்டீங்களா? இல்ல சொல்லல. சொல்றீங்களா? நான் சொல்லிடவா? நான் சொல்றேன் மாதாஜி. சொல்லுங்க மாதாஜி. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் நமோ பகவதே வாசுதேவாய. ஓம் அஞ்ஞான திண்டாந்தஸ்ய ஞானாஞ்சல சலாகயா ஸ்வசூருமிலீதம் ஏன தஸ்மை ஸ்ரீ குருவே நமः. ஸ்ரீ சைத்தன்ய மனோபீஷ்டம் ஸ்தாபிதம் ஏன பூதலே ஸ்வயம் ரூப கதா மத்யம் ததாதி ஸ்வபதாந்திகம் வந்தே அகம் ஸ்ரீகுரோக ஸ்ரீயுதபதகமலம் ஸ்ரீகுரோன் வைஷ்ணவாம் ச ஸ்ரீரூபம் சாக்ரஜாதம் சககன ரகுநாதான்விதம் தம் சஜீவம் சாத்வைதம் சாவதூதம் பரிஜன சகிதம் கிருஷ்ண சைத்தன்ய தேவம் ராதா கிருஷ்ண பாதா சககன லலிதா ஸ்ரீ விசாகம் விதம் ச. ஹே கிருஷ்ணா கருணா சிந்து தீனபந்து ஜகத்பதே கோபேஷ கோபிகா காந்தா ராதா காந்தா நமோஸ்துதே. தப்த காஞ்சன கௌராங்கி ராதே விருந்தாவனேஸ்வரி ரிஷபானு சூதே தேவி பிரணமாமி ஹரிப்ரியே. வாஞ்சா கல்பத்ருப்யச்ச கிருபா சிந்துப்ய ஏவ ச பதிதானாம் பாவனோப்யோ வைஷ்ணவப்யோ நமோ நமः. நமோ பிரம்மண்ய தேவாய கோ பிராமண ஹிதாய ச ஜகத்ஹிதாய கிருஷ்ணாய கோவிந்தாய நமோ நமः. நமோ மகாவதான்யாய கிருஷ்ண பிரேம பிரதாய தே கிருஷ்ணாய கிருஷ்ண சைத்தன்ய நாம்னே கௌரவசே நமः. குரவே கௌரச்சந்திராய ராதிகாய ததாலயே கிருஷ்ணாய கிருஷ்ண பக்தாய தத்பக்தாய நமோ நமः. நமः. ஓம் விஷ்ணு பாதாய கிருஷ்ண பிரேஷ்டாய பூதலே ஸ்ரீமதே பக்தி வேதாந்த சுவாமிதி நாமினே. நமஸ்தே சாரஸ்வதே தேவே கௌரவாணி பிரச்சாரிணே நிர்விசேஷ சூன்யவாதி பாச்சாந்திய கிரேசதாரிணே. பஞ்சதத்வாத்மகம் கிருஷ்ணம் பக்தரூபஸ்வரூபகம் பக்தாவதாரம் பக்தாக்கியம் நமாமி பக்த சக்தியம். ஜெய் ஸ்ரீ கிருஷ்ண சைத்தன்ய பிரபு நித்யானந்த ஸ்ரீ அத்வைத கதாதார ஸ்ரீ வாசாதி கௌரபக்த விருந்தா. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே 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 ராம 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 ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஸ்லோகம் யார் வாசிக்கிறீங்க? 7-15 மியூட் போட்டுங்க மாதாஜி. அடுத்தவங்க யாராவது வாசிக்கிட்டோம். சற்றும் அறிவற்ற மூடர்களும் மனிதரில் கடைநிலையோரும் மாயையால் அறிவு கவரப்பட்டவர்களும் அசுரரின் நாத்திக தன்மையை ஏற்றவர்களுமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை. ஹரே கிருஷ்ண. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. என்ன சொல்றாங்க? 4 விதமான துஷ்கிருதினோ என்ன அப்படின்னா அந்த துஷ்டர்கள், அந்த 4 விதமான துஷ்டர்கள் என்னிடம் சரணடைவதில்லை அப்படின்னு பகவான் இதுல சொல்றாரு. நாம இப்ப போன ஸ்லோகத்துலதான் படிச்சோம். லாஸ்ட் 14 ஸ்லோகத்துல நாம வந்து முக்குணங்கள்ல கட்டுண்டு இருக்கிறோம்.
தெய்வீ ஹேஷா குணமயி அந்த ஸ்லோகத்துல வந்து குணங்கள்ல கட்டுண்ட நிலையில நம்ம எல்லா உயிர் வாழ்களும் இருக்கிறோம். அதுல இருந்து விடுதலை அடையணும்னா நம்ம எல்லாம் பகவானை சரணடையணும். சரணடைஞ்சா மட்டும்தான் வந்து என்ன பண்ண முடியும், இந்த குணங்கள்ல இருந்து விடுபட்டு இந்த பௌதிக உலகத்துல இருந்து விடுபட முடியும். இல்லைன்னா வந்து அதுக்கு வந்து பகவானுடைய துணையோ இல்ல ஒரு ஆன்மீக குருவோட துணையோ நமக்கு தேவை அப்படிங்கிறதெல்லாம் பார்த்தோம். ஆனா இதுல என்ன சொல்றாங்க, சற்றும் அறிவற்ற மூடர்கள். மூடர்கள் அப்படின்னா யாரு? கடினமா உழைக்கிறவங்க. எதுக்காக உழைக்கிறோம் அப்படிங்கிறதே தெரியாது. இப்ப பாத்தீங்கன்னா இப்போ உதாரணமா வந்து கழுதைய சொல்லியிருக்காரு பிரபுபாதா. கழுதை என்ன செய்யும்னா, தன்னுடைய எஜமானன் வந்து அளவுக்கு மீறி அதோட தலைய முதுகுல வந்து சுமைய ஏத்துவான். அது வந்து சுமந்துக்கிட்டு போகும், திரும்பி கொண்டு வந்து விடும். அவன் செய்யற அவன் ஏவுற வேலையெல்லாம் செய்யும். ஆனா எதுக்காக செய்யுதுன்னு அதுக்கே தெரியாது. அது என்ன ஒரே ஒரு புல்லுகட்டு தான் அது சாப்பிட போகுது. அந்த புல்லுகட்டும் அது ஒரு பெண் கழுதையோட உறவு கொள்ளும். இந்த ஒரு விஷயத்த தான் அது செய்ய போகுது. இதை தாண்டி அதுக்கு ஒண்ணுமே கிடையாது. ஆனா அந்த எஜமானனுக்கு அடிமைப்பட்டு அது கிடக்கும். அதே மாதிரிதான் இப்போ வந்து பௌதிக உலகத்துல பாத்தீங்கன்னா நிறைய பேர் வந்து பணம் பணம் அந்த காசுங்கிறத நினைச்சு அதுக்காக ஓடுவாங்க. நிறைய பேர் கடினமா உழைப்பாங்க. ஒரு நாளைக்கு 8 மணி நேரம் உழைக்கணும் அப்படின்னு கணக்கு இருந்ததுன்னா 10 மணி நேரம் 12 மணி நேரம் ஓவர் டைம் எல்லாம் பார்த்து பணம் சம்பாதிப்பாங்க, உழைப்பாங்க. எதுக்காக அப்படி உழைக்கணும் அப்படின்னா, குடும்பத்துக்கு தேவையானது உழைக்கத்தான் வேணும். அந்த குடும்பத்தை வந்து நம்ம நிர்வகிக்கிறதுக்கு தேவையான பணம் அவசியம். ஆனா அதுக்கு மேற்பட்டு உள்ள பணத்தை 2 தலைமுறை 3 தலைமுறைக்கு சேர்த்து வைக்கணும்னு எந்தவித அவசியமே இல்லை. பார்த்தாங்க இரவு பகலா தூங்காம தன் உடம்ப கெடுத்துக்கிட்டு சரியா சாப்பிடாம தூங்காம எல்லாம் பார்த்தா ஐடி கம்பெனில இருக்கவங்க எல்லாம் அப்படிதான் இங்க ஒர்க் பண்ணிட்டு இருக்கிறாங்க நான் பார்த்த வரையிலும். அந்த மாதிரி ஒரு உழைப்பு வந்து அதாவது அவங்களுக்கு வந்து பகவானை பற்றி நினைக்கிறது கூட நேரம் கிடையாது. அந்த அளவுக்கு அவங்க செய்யறதுனாலதான் இங்க வந்து பகவான் வந்து இந்த இடத்துல மூடர்கள் அப்படிங்கிறாங்க. அறிவற்ற மூடர்கள் அப்படின்னு சொல்றாங்க. அடுத்தது வந்து மனிதரில் கடைநிலையோர். நராதமா. நராதமன்னா என்ன? நர அப்படின்னா மனிதன். அதமன்னா கடைநிலை. மனிதரில் கடைநிலையோன் அப்படின்னு சொல்றாங்க. இத மாதிரி மக்களும் வந்து நம்ம சமூகத்துல நிறைய பேர் இருக்கிறாங்க. பகவானை வந்து உணர மாட்டாங்க. உணர்ந்தாலுமே அதை வந்து என்ன செய்வாங்க, ஏத்துக்கொள்ளும் மனசே அவங்களுக்கு இருக்காது பகவானை. அந்த நிலையில இருப்பாங்க. பகவான் வந்து அவதாரம் பண்ணி இந்த பூலோகத்துக்கு வந்தப்ப அவரை வந்து ஏத்துக்கவே இல்லை. உதாரணத்துக்கு ஜகாய் மத்தாய் கதையை நீங்க படிச்சிருப்பீங்க, லெவல் 1ல பார்த்துருப்பீங்க. அவங்க 2 பேரும் என்ன செய்யறாங்க, பகவான் நித்யானந்தர் வந்து அவங்கள வந்து விடுதலை அடிக்கும். அவங்களுக்கு வந்து இந்த மாதிரி நல்ல குடும்பத்துல பிறந்து குடியும் தப்பான விஷயங்கள்ல செஞ்சுக்கிட்டு இருக்கக்கூடியவர்களை வந்து வீழ்ச்சிப்பட்ட ஆத்மாக்களா இருக்கிறவங்கள நல்வழிப்படுத்தணும்னு வந்து அவங்க வந்து ஹரே கிருஷ்ணா மகாமந்திரம் சொல்லு அப்படின்னு வந்து சொல்லலாம். அவங்க என்ன செய்யறாங்க, அந்த கல்லு குடிச்ச பானையாலேயே அவர் மண்டையில அடிச்சு அவர் காயத்தை ஏற்படுத்துவாங்க. அதை பார்த்துட்டு அவர் பொறுக்க மாட்டாரு. சைத்தன்ய மகாபிரபு வந்து சக்கராயுதத்தை எடுப்பாரு. அப்ப சைத்தன்ய மகாபிரபு வந்து யார் தடுக்கிறா? நித்யானந்த பிரபு தான் சொல்வாரு, நீங்க வந்து கருணையின் அவதாரமா வந்திருக்கீங்க, அதனால அவங்களை மன்னிச்சு விட்டுடுங்க, நீங்க வந்து நம்ம வந்து அவங்கள கொஞ்சம் கொஞ்சமா திருத்திடலாம் அப்படின்னு சொன்னா அந்த மாதிரி திருந்திடுவாங்க அவங்களும். அந்த மாதிரி இருக்கிறவங்க மனிதரில் கடைநிலையோர், நராதமர்கள், அந்த மாதிரி மக்கள் வந்து என்ன சரணடைய மாட்டாங்க. அடுத்தது மாயையா பகுருத ஞானா அப்படிங்கிறாரு. மாயையான்னா என்ன? மாயையினால அறிவு மயக்கப்பட்டவர்கள். அவங்க வந்து பெரிய பெரிய அறிவாளியா இருக்கலாம், என்னவா இருப்பாங்க, தத்துவ ஞானிகளா இருப்பாங்க, கவிஞர்கள், இலக்கியவாதிகள், விஞ்ஞானிகள், பெரிய போஸ்ட்ல கூட இருப்பாங்க. ஆனா என்ன செய்வாங்கன்னா மாயைக்கு ஆட்பட்டிருக்காங்க. நம்ம கூட மாயையில் ஆட்பட்டிருப்போம். ஆனா நமக்கு கடவுள் இருக்கு அப்படிங்கிறத நம்ம உணர்வோம். ஆனா அவங்க வந்து கடவுளை பத்தி நினைக்கவே மாட்டாங்க. சுத்தமா மாயையில இருப்பாங்க. தான் பெரிய அறிவாளி, தான் பெரிய தத்துவ ஞானி, எனக்கு தெரிஞ்சது எதுவுமே இல்லை அப்படின்னுட்டு அவங்க என்ன செய்வாங்க, தன்னையே கடவுள் மாதிரி அவங்க வந்து ஒரு நிலைக்கு அவங்க வருவாங்க. அந்த நிலையில அவங்க என்ன செய்யறாங்கன்னா பகவானை வெற்றி இது சரணடைய மாட்டாங்க அப்படின்னு வந்து பகவான் வந்து இதுல சொல்றாங்க. கடைசியா வந்து அசுரரின் நாத்திகத்தன்மையற்றவங்க. ஆசுரம் பாவம் ஆஷிதாக அப்படின்னா என்ன? நாத்திகம் பேசுறவங்க. நான் கடவுளே இல்லை அப்படிம்பாங்க. இந்த உலகமே வந்து பொய்யானது, நான் தான் கடவுள் அப்படின்னு எல்லாம் பேசிட்டு கடவுளே இல்லைன்னு வாதாடுறாங்க இல்லையா? அந்த மாதிரி மக்கள் இந்த 4 பேரும் என்னிடம் சரணடைய மாட்டார்கள் அப்படின்னு வந்து பகவான் வந்து இதுல வந்து அழகா சொல்லிட்டாங்க. அது என்ன பார்ப்போம். யார் யாரு கிருஷ்ணரை சரணடைவதில்லை, துஷ்குருதினோ அல்லது துஷ்டர்கள்.
மூடா சற்று அறிவற்ற மூடர்கள், நராதமா மனிதரில் கடைநிலையோர், மாயாபிகிருத ஞானா மாயையால் அறிவு கவரப்பட்டவர்கள், ஆசுரம் பாவம் ஆஷிதா அசுரர்களின் நாத்திகத்தன்மையை ஏற்றவர்கள். இந்த 4 பேரும் பகவானை சரணடைய மாட்டார்கள் அப்படின்னு சொல்லிட்டாங்க. பட்டப்படிப்பு, சமூக அந்தஸ்து ஆகியவை பௌதிக பந்தத்திலிருந்து விடுதலை அடைவதற்கு உத்தரவாதம் அளிப்பதில்லை. நம்ம பெரிய பெரிய படிச்சிருக்கலாம், பெரிய கலெக்டரா இருக்கலாம். மாதாஜி சொல்லுங்க அது மாதாஜி. எனக்கு screen வரல மாதாஜி ஸ்லோகம் இது. எது இப்ப நீங்க சொல்ற இந்த இதுதான் ஸ்கிரீன்ல அனுப்பியிருக்கீங்களா? எல்லாருக்கும் வருதா? வருது மாதாஜி, எனக்கு வருது. எல்லாருக்கும் வருது, எனக்கும் வருது எனக்கும் வருது மாதாஜி. மாதாஜி. ப்ளூ கலர்ல தெரியுது. ப்ளூ கலர்ல தெரியுது. அப்ப நீங்க தெரியுது. மாதாஜி, ஆனந்தி மாதாஜி, நீங்க வந்து லெஃப்ட் ஆயிட்டு ஜாயின் பண்ணுங்க. உங்களுக்கு போன்ல ஏதாவது ப்ராப்ளமா இருக்கும், நெட்வொர்க் கம்மியா இருக்கும். சரி மாதாஜி, ஓகே மாதாஜி. ஓகே. அது மாதிரி என்ன சொல்றாங்க, பெரிய பெரிய படிப்பு படிச்சிருப்பாங்க, பெரிய லிட்ரேச்சரா இருப்பாங்க, வந்து வக்கீலா இருப்பாங்க, இல்ல ஒரு வந்து ஐஏஎஸ் கலெக்டரா இருப்பாங்க, ஐபிஎஸ் ஆபீசரா இருப்பாங்க, பெரிய பதவி, பிரதமர் பதவி, முதல் மந்திரி பதவின்னு பெரிய பெரிய பதவியில கூட இருக்கலாம், ஐடி கம்பெனில சிஓவா இருப்பாங்க. அது எதுவுமே வந்து என்ன செய்யாதுன்னா, நம்ம இந்த மெட்டீரியல் வேர்ல்ட்ல இருந்து விடுதலை அளிக்கிறதுக்கான ஒரு வழி கிடையாது. படிப்போ அந்தஸ்தோ வந்து நமக்கு வந்து இந்த நம்ம பாண்டிங்ல இருந்து விடுதலை அடையறதுக்கு ஒரு வழி கிடையாது அப்படின்னு பகவான் சொல்றார். இதுக்கு ஒரே வழி என்ன, பகவானிடம் சரணடைய வேண்டும், அது மட்டும்தான் வழி அப்படின்னு வந்து இதுல சொல்றாங்க. 7.16 படிக்கும். चतुर्विधा भजन्ते मां जना सुकृतिनो अर्जुन आर्तो जिज्ञासुर अर्थार्थी ஞானி ச பரதர்ஷப. பரதர்களின் சிறந்தவனே, 4 விதமான நல்லோர் எனக்கு தொண்டு புரிகின்றார். துயருற்றோர், செல்வத்தை விரும்புவோர், கேள்வியுடையோர், பூரணத்தின் அறிவை தேடுவோர் என்பவர் அவர்கள். ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இதுல வந்து சதுர்விதா பஜந்தே மாம், 4 விதமான பக்தர்கள் என்னை சரணடைகிறார்கள் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. யார் யார் அந்த 4 பேரு? ஆர்த்தோ அர்த்தார்த்தி ஜிக்ஞாசுர் ஞானி அப்படின்னு சொல்றாரு. ஆர்த்தோ அப்படின்னு பாத்தீங்கன்னா துயருடையவர்கள். துயரத்துல பாத்தீங்கன்னா நீங்க ஸ்லைடு வந்து லெவல் 1ல படிச்சிருப்பீங்க. திரௌபதி வந்து என்ன செஞ்சாங்க, துயிலுறும் போது அவங்களுக்கு துயரம் வந்தது. அந்த நேரத்துல பகவான அவங்க கூப்பிட்டாங்க. கஜேந்திரன் வந்து முதலையோட கால் பிடிச்சோன்னா அவருக்கு வந்து கூப்பிட்டாரு, என்னை வந்து காப்பாத்து அப்படின்னு. அந்த மாதிரி துன்பத்துல இருக்கிறவங்க பகவானை சரணடைகிறார்கள். அடுத்து செல்வத்தை விரும்புவோர். துருவ மகாராஜா என்ன பண்ணாரு, அப்பாவோட மடியில போய் உட்காரணும்னு ஆசைப்பட்டாரு. அது வந்து அவங்க சிற்றன்னை வந்து தடுக்கிறாங்க. என் வயிற்றுல பிறந்த குழந்தை தான் அதுல அப்பா மடியில உட்கார அதுன்னு. உடனே அவர் என்ன செய்யறாரு, கடவுளை நோக்கி தவம் புரியறாரு. விஷ்ணுவை போய் தவம் புரிஞ்சு என்ன செய்யறாரு, பிரம்மா விட ஒரு உயர்ந்த பதவி வேணும்னு நினைக்கிறாரு. துருவலோகமே அவருக்கு கிடைச்சது. அது மாதிரி கேள்வியுடையோர் பாத்தீங்கன்னா, இப்ப வந்து சுகதேவ கோஸ்வாமி கிட்ட நம்ம பரீட்சித் மகாராஜா வந்து கேள்வி கேட்கிறார். அதாவது பகவானை பற்றிய விஷயங்கள் இங்க இது வராது. சூத கோஸ்வாமி கிட்ட சௌனக முனிவர்கள் இந்த பாகவதத்தை வந்து கேட்பாங்க. இப்படி எல்லாம் வந்து பாகவதத்தை சுகதேவ சுவாமி சொன்னாரு அப்படிங்கறதெல்லாம் கேள்வியுடையோர். அவங்க எல்லாம் பகவானை பற்றிய விஷயங்களை தெரிஞ்சுக்க ஆர்வமுடையவர்களா இருக்காங்க. அடுத்தது பூரணத்தின் அறிவை தேடுவோர். இவங்க தான் ஞானி அப்படின்னு சொல்றாங்க. முழுமையா வந்து பகவானை ஓரளவுக்கு புரிஞ்சவங்க. அவங்க முழுமையா புரிஞ்சதில்ல, ஓரளவுக்கு புரிஞ்சவங்க. இப்படி 4 விதமான நல்லோர்கள் வந்து என்ன சரணடைகிறார்கள் அப்படின்னு பகவான் சொல்றாரு. இந்த 4 பேருமே என்ன கேட்டகரியில வராங்கன்னா, அவங்களுக்கு வந்து ஏதோ ஒரு தேவை இருக்குது. அந்த தேவையை பூர்த்தி பண்றதுக்காகத்தான் வந்து பகவானை வந்து இவங்க வந்து வணங்குறாங்க, சரணடைகிறாங்க. அப்படி பார்த்தா வந்து அவங்க தூய பக்தர்களா அப்படின்னு பார்த்தா தூய பக்தர்கள் கிடையாது. எந்த விதமான ஆசையும் இல்லாம சுத்தமா வந்து பகவான்கிட்ட யாரு சரணடைகிறாங்களோ அவங்க தான் வந்து தூய பக்தர்கள் கேட்டகரியில வருவாங்க. அப்படி பார்த்தா பக்தி ரசாமிர்த சிந்துல ஒரு பாட்டு இருக்கு. அந்யா விலாசித சூன்யம் ஞான கர்மாதி அனாவிருத்தம் அனுகூல்யேன கிருஷ்ணானுஷீலனம் பக்தி உத்தமா. அப்படின்னா என்ன, அந்யாபிலாஷ சூன்யம் வந்து பகவானுக்கு சாதகமான முறையில் எந்த விதமான இன்பத்தையும் எதிர்பார்க்காமல், லாபத்தையும் எதிர்பார்க்காமல், பலநோக்கு செயல்கள், தத்துவ கற்பனைகள் ஏதுமின்றி
பகவானுடைய தொண்டாற்ற வேண்டும். இதுவே திவ்யமான தூய பக்தி தொண்டு அப்படின்னு வந்து பக்தி ரசாமிர்த சிந்து இதெல்லாம் நீங்க வந்து நெக்ஸ்ட் லெவல் வரும்போது படிப்பீங்க. அப்படிப்பட்ட பக்தி தான் தூய பக்தி அப்படின்றாரு. யாரெல்லாம் கிருஷ்ணரை சரணடைகிறாங்க? ஆர்த்தோ, அர்த்தார்த்தி, ஜிஞ்ஞாசு, ஞானி. அதாவது துயரமுற்றவர்கள், செல்வம் விரும்புவர், கேள்வியுடையோன், பரமபூர்ண உண்மையை பற்றி அறிபவன். இப்ப வந்து இந்த ஆசைகளுடைய கர்மா பக்தி எப்படிப்பட்டதுன்னா கர்ம மிஸ்ர பக்தி. அதாவது அவங்க வந்து பக்தி செய்யறாங்க, ஆனா அவங்க பலனை கருதி செய்யறாங்க. அந்த மாதிரி பக்தி செய்யறாங்க. அடுத்தது வந்து எதுக்காக செய்யறாங்க? பக்தி தொண்டின் மூலம் சில விருப்பங்களை பூர்த்தி செய்ய விரும்புவதால் இவர்கள் தூய பக்தர்கள் அல்ல, ஆனாலும் பக்தர்கள் தான் அப்படிம்பாரு. பலன் என்ன? அவர்களின் ஆசை நிறைவேறும். அந்த மாதிரி பக்தி செய்யறதுனால அவங்களுடைய ஆசை நிறைவேறும். அப்புறம் அவங்க என்ன செய்யறாங்க? தூய பக்தர்களோட உறவு கொள்றாங்க, சத் சங்கத்துல ஈடுபடுறாங்க. அடுத்தது வந்து இந்த ஞானி. இது வந்து 3 வந்து அர்த்தம், அர்த்தார்த்தி, ஜிஞ்ஞாசுக்கு இதை சொல்லி இருக்கிறாங்க. ஞானிக்கு என்ன சொல்றாங்க? நிஷ்காம ஞான மிஸ்ர பக்தி. ஞான மிஸ்ர பக்தி அப்படின்னா அதுவும் வந்து கலப்படமான பக்தி தான், தூய பக்தியில் வராது அப்படின்னு பகவான் சொல்றாரு. பலன் என்ன அப்படின்னா அவங்க சாந்த ரசம். 5 விதமான ரசங்கள் படிச்சிருப்பீங்க. சாந்த ரசம், தாசிய ரசம், சக்கிய ரசம், வாத்சல்ய ரசம் அண்டு மாதுரிய ரசம். அந்த 5 வகையில இவங்க வந்து சாந்த ரசத்துல வராங்க அப்படின்னு வந்து சொல்றாரு. 17 படிங்கிறாரு. படிக்கிற மாதாஜி. படி. இவர்களில் முழு ஞானத்துடன் எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டிருப்பவனே சிறந்தவன். ஏனெனில் நான் அவனுக்கு மிகவும் பிரியமானவன், அவனும் எனக்கு மிகவும் பிரியமானவன். கிருஷ்ண மாதாஜி. ஹரேஷா. இப்ப வந்து பகவான் இதுல என்ன சொல்றாரு? இந்த 4 கேட்டகரியில ஞானி வந்து எனக்கு ரொம்ப பிரியமானவன் அப்படிங்கிறார். சசம பிரியக அப்படிங்கிறாரு. ஞானியை எனக்கு மிகவும் பிடிக்கும். ஏன் அப்படின்னா அவர் பூரண ஞானத்துடன் பக்தி தொண்டில் ஈடுபட்டிருக்காரு. எப்போதும் அவர் வந்து பக்தியில ஈடுபட்டிருக்கிறாரு. அது மட்டும் இல்லாம அவர் என்ன செய்யறாரு? ஞானத்தை தேடும் போது இந்த பௌதிக உடல், அதாவது நான்கிறது ஆத்மா. அந்த ஆத்மா வந்து இந்த உடல்ல இருந்து வேறுபட்ட நிலையில நான் இருக்கிறேன் அப்படிங்கிற அந்த உணர்வு அவருக்கு தெரியுது. நானே உடலே நான் அப்படின்னு நினைக்கல. மேலும் அவர் வந்து அதுல பக்தியில முன்னேறும் போது என்ன தெரியுது அவருக்கு? அருவ பிரம்மம், பிரம்ம ஜோதி, அந்த 3 நிலை பார்த்தோம் இல்லையா? பிரம்ம ஜோதி, பரமாத்மா, பகவான். அந்த 3 நிலைகள்ல ஃபர்ஸ்ட் அருவ பிரம்மனையும் பரமாத்மாவை பற்றி ஞானத்தையும் அவர் வந்து தெரிஞ்சுக்கிறாரு. ரொம்ப ரொம்ப பக்தியில முன்னேற போகும்பொழுது அவரு வந்து பகவான், முழுமுதற் கடவுள் பகவான் தான் சுப்ரீம் பர்சனாலிட்டி ஆஃப் காட் ஹெட் அப்படிங்கிறது அவருக்கு தெரிய வருது. தெரிஞ்சதுக்கு அப்புறம் என்ன செய்யறாரு? அவங்க பகவானுடைய பக்தி தொண்டுல அவர் வந்து ஈடுபடுறாரு. அதனால எனக்கு அவன் தான் பிரியம், அவனுக்கும் நான் தான் பிரியம் அப்படிங்கிறாரு. இந்த 4வரில் யார் மிக சிறந்தவர்? ஞானி. ஏன்னா முழு ஞானத்தோட ஜட விருப்புகள்ல இருந்து விடுபட்டு எப்போதும் தூய பக்தி தொண்டில் ஈடுபட்டு இருக்கும் நித்திய யுக்த, எப்போதும் நித்தியமா அவர் என்ன செய்யறாரு? பக்தியில ஈடுபட்டிருக்கிறாரு. அப்படிப்பட்டவன் ஞானி அப்படிங்கிறாரு. 18 படி. உதாரா சர்வையை வைத்தே ஞானித்ய ஆத்மைவ மே மதம் ஆஸ்திதசை யுக்தாத்மா மாம் ஏவானுதம் மாம் கதீம். இந்த பக்தர்கள் அனைவருமே சந்தேகமின்றி உத்தமர்கள்தான். ஆயினும் என்னை பற்றிய ஞானத்தில் நிலை பெற்றுள்ளவனை நான் என்னை போலவே கருதுகிறேன். அவன் எனது உன்னத தொண்டில் ஈடுபட்டிருப்பதால் மிக உயர்ந்த பக்குவ இலக்கான என்னை அவன் அடைவது உறுதி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. ஹரே கிருஷ்ண மாதாஜி. இதுல என்ன சொல்றார் பகவான்? பூரண ஞானத்துடன், பகவானை பற்றிய அந்த ஞானத்துடன் இருக்கக்கூடிய அந்த பக்தன் என்ன செய்யறான்? அவனோட ஒரே நோக்கம் வந்து பகவானுக்கே போதும் அன்பு தொண்டு. தன்னுடைய அன்போடையும் பக்தியோடையும் 9.22-26 நினைக்கிறேன். பத்திரம் புஷ்பம் பழம் தோயம் அப்படின்னு அதுல ஒரு ஸ்லோகம் வரும். ஒரு அன்புடனும் பக்தியுடனும் ஒரு இலையோ பூவோ நீரோ அளித்தால் நான் ஏற்றுக்கொள்கிறேன் அப்படின்னு பகவான் சொல்றாரு. அந்த நிலையில இந்த ஞானி என்ன செய்யறாங்க? பகவானுடைய சேவையில ஈடுபடுறாங்க. எளிமையா கூட அவங்களை வந்து வழிபாடு பண்ணுவாங்க. அப்படிப்பட்ட நிலையில அவன் வந்து பக்தி இறைவனோட தொடர்பு இல்லைன்னா அவனால வாழ முடியாதுங்கிற ஒரு நிலைக்கு அவன் உருவாவான். மேல மேல போகும்போது அந்த நிலைக்கு அவன் வந்து மேம்பட்டு வருவான். அப்படிப்பட்ட பக்தன் வந்து எனக்கு மிக மிக பிரியமானவன். இறுதியாக வந்து என்னை வந்து அடைகிறான். அதுல வந்து சந்தேகமே இல்லை அப்படின்னு இதுல சொல்றாங்க.
மற்ற மூவரும் இப்ப வந்து நம்ம ஞானியை பத்தி சொல்லிட்டாரு. மற்ற மூவர் யாரு? ஆர்த்தோ, அர்த்தாத்தி, ஜிஞ்ஞாசு. அதாவது துயருற்றோர், அடுத்தது வந்து பொருளை வேண்டுவர்கள், கேள்வியுடையவர். அந்த 3 பேர் என்ன? இந்த பக்தர்கள் அனைவருமே உத்தமர்கள் தான். அவங்களும் வந்து தப்பு கிடையாது, அவங்களும் பக்தர்கள் தான். என்னை பற்றி ஞானத்தில் நிலை பெற்றவர் எனக்கு மிகவும் பிரியமானார்கள். ஆனா அவங்க எல்லாம் வந்து பொருளாசை, தனக்கு ஒரு துன்பம் வந்தோன்னா வந்து வேண்டுறோம். நம்ம என்ன செய்வோம்? கோயில்ல போய் பிள்ளையாருக்கு தேங்காய் உடைக்கிறோமோ, எனக்கு இந்த ஆசையை நிறைவேற்றி கொடு, நான் உனக்கு 9 தேங்காய் உடைக்கிறேன், 108 தேங்காய் உடைக்கிறேன், 108 தடவை கோயிலை சுத்தி வரேன்னெல்லாம் நம்ம வேண்டுவோம்ல. அதெல்லாம் வந்து என்ன, நம்ம ஒரு தேவைக்காக பகவானை வேண்டுறது. அது ஒருபடி கீழே தான். அது மாதிரி துயருற்ற துன்பத்தில் இருக்கிறவங்களோ, பொருளை வேண்டுவர்களோ, கேள்வியுடையவர்களோ ஒருபடி கீழே இருக்காங்க. ஆனா ஞானி தான் வந்து என்ன ரொம்ப வந்து புரிந்து கொண்டவன், அவனை தான் எனக்கு மிகவும் பிடிக்கும் அப்படின்னு இந்த இடத்துல பகவான் சொல்றாங்க. ஆசைகளுடனோ ஆசைகள் இல்லாமலோ அல்லது கிருஷ்ணருக்கு தொண்டு செய்ய வேண்டும் என்ற ஆசை எப்போதும் நிறைய அணுகுங்கள். இப்ப நாம என்ன செய்யணும்? நமக்கு வந்து விருப்பம் இருக்கோ, பகவான் மேல விருப்பம் இருக்கா இல்லையாங்கிறது ஒரு பிரச்சனை. ஒரு பக்கம் இருங்க, கோயிலுக்கு போறது நம்ம கடமையா கூட போவோம். அந்த மாதிரி நம்ம பௌதிகத்திலேயே நமக்கு ஏதாவது ஒண்ணு தேவை இருக்கும், இல்லாம இருக்கும். அந்த நிலையில ஆசை இருக்கலாம், இல்லாம இருக்கலாம். இல்ல வந்து என்ன செய்யலாம்? பகவானுக்கு நாம சேவை செய்யணும் அப்படிங்கிற ஆசை கூட இருக்கலாம். இந்த 3 நிலைகள்ல ஏதாவது ஒரு நிலையில என்னை வந்து நீங்க அணுகுங்கள், என்னிடம் வாங்க அப்படின்னு பகவான் வந்து நம்மளெல்லாம் கூப்பிடுறார், வந்து பகவானை வணங்குறதுக்கு. 19. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லா காரணங்களுக்கும் காரணமாக எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அத்தகைய மகாத்மா மிகவும் அரிதானவன். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. பகுனாம் ஜன்மனாமந்தே அப்படின்னா 84 lakhs உயிர்வாழிகள் வந்து இருக்குது. நம்ம வந்து எத்தனையோ பிறவிகள் எடுத்துதான் இன்னைக்கு வந்து இந்த பகவத்கீதை கிளாஸ்ல நம்ம உட்கார்ந்துருக்கிறோம். ஒரு பிறவியில வந்து நமக்கு இந்த பக்தி ஞானம் வந்துடாது. அதுக்கும் நம்ம வந்து பல பிறவிகள்ல பக்தி செஞ்சு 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 கோயிலுக்கெல்லாம் போய் சத்சங்கத்துல ஈடுபட்டுதான் நமக்கு இது வந்திருக்கணும். அது மாதிரிதான் அவர் சொல்றாரு, பகுனாம் ஜன்மனாமந்தே, பல பிறவிகளுக்கு பின் யாரு? ஞானவான் மாம் பிரபத்தியந்தே, அறிவுடையவன் என்ன செய்யறான்? எல்லா காரணங்களுக்கும் காரணமான ஈஸ்வரக பரமகிருஷ்ணக சச்சிதானந்த விக்கிரகன்னு படிச்சிருக்கோம் இல்லையா? அந்த சர்வ காரணம், சர்வத்துக்கும் காரணமாக இருக்கக்கூடிய அந்த வாசுதேவன், அந்த வாசுதேவனாகிய நானே சர்வம் இது, நானே, என்னை விட்டா எதுவும் கதி இல்லை அப்படிங்கிற நிலைக்கு யார் ஒருத்தன் வரான்? மகாத்மா, ஒரு மகாத்மா வரான். அவனே மிக மிக அரிதானவன். நம்ம படிச்சோம்ல, சகஸ்ரேஷு மனுஷியானாம் சகஸ்ரேஷுன்னு அந்த ஸ்லோகம் படிச்சோம். எத்தனையோ மனிதர்கள் வந்து மராத்தான் போட்டியில ஓடுறாங்க, யாரோ ஒருத்தர் தான் வெற்றி அடைகிறாங்க. அது போல பல பேரும் வந்து பக்தி தொண்டில ஈடுபடுறாங்க. அதுல யாரோ ஒருத்தர் தான் வந்து என்ன செய்யறாங்க? பரமஹம்ச நிலைக்கு வர்றாங்க, அந்த மகாத்மா நிலைக்கு உயர்றாங்க. ஏன் அப்படின்னா, இதுவரையிலும் அவங்க வந்து பல பிறவிகள்லயும் வந்து புண்ணியம் செஞ்சிருக்கிறாங்க. பல பிறவியில புண்ணியம் செஞ்சு பாவங்கள் எல்லாம் அழிச்சு பகவான்கிட்ட சரணடையறதுக்கான நிலையில வராங்க. அதாவது ஆன்மீக உலகம்னு மேல இருக்க அந்த உலகத்தோட திரிந்த பிம்பம் தான் இங்க இருக்கக்கூடிய பௌதீக உலகம் அப்படிங்கிறத அவங்க புரிஞ்சுக்கிட்டு அந்த நிலையில பகவான்கிட்ட அவங்க வந்து உறவு கொள்ள நிலைக்கு வராங்க. அப்படிப்பட்ட மகாத்மா, அதாவது 100ல் ஒருத்தன், 1000ல் ஒருவன் நம்ம சொல்லுவோம்ல, அந்த நிலையில இருக்கவங்க தான் சுதுர்லபக, அதாவது மகாத்மா மிகவும் அரிதானவன் அப்படின்னு சொல்றாங்க. பக்தி தொண்டு மிக மிக அரிதானது. பகவான் வந்து முக்தியை கூட கொடுப்பாராம், ஆனா பக்தியை கொடுக்க மாட்டாராம். ஏன் கொடுக்க மாட்டாரு அப்படின்னா, பக்தி யார் ஒருத்தன் செஞ்சாலும் பக்திக்கு அவர் அடிமையாவார். பாத்தீங்கன்னா, அர்ஜுனன் போர்க்களத்துல அர்ஜுனனுடைய பக்திக்கு இறங்கி அவர் சாரதியா வந்து தேரோட்டியா வந்து அமர்றாரு. அந்த நிலைக்கு அவர் இறங்கி வராரு. அதுதான் வந்து பக்தியோட சிறப்பு. அதுதான் பக்தி மிக மிக அரிதானது. பற்பல பிறவிகளுக்கு பின் உண்மையான அறிவுடையவன் எல்லாமாக என்னை அறிந்து என்னிடம் சரணடைகிறான். அந்த அறிவு வேண்டும் நமக்கு. எந்த அறிவு? இறைவன் முழுமுதற் கடவுள்ங்கிறது யாரு அப்படிங்கிற அந்த அறிவு அடைஞ்சு நாம அவர்கிட்ட செல்றதுதான், திரும்பி போறதுதான் நம்முடைய உண்மையான நிலை அப்படிங்கிறது யார் ஒருத்தன் புரிஞ்சுக்கிறான்னா ஒரு அறிவுடையோன். இது தூய பக்தின்னு சங்கத்தால் கிடைக்கும். இது வந்து நம்மளே முயற்சி பண்ணா கிடைக்குமா அப்படின்னா கொஞ்சம் கடினம். அதே சமயத்துல சத்சங்கத்துல, இப்ப நீங்க எல்லாரும் இந்த இடத்துல கூடியிருக்கீங்க,
இத்தனை பேரும் ஒண்ணு சேர்ந்து பகவானை பத்தி பாடும்போது கேட்கும்போது, இப்ப கோயிலுக்கெல்லாம் போனோம், யாத்திரை போறோம், அந்த இடத்துல எல்லாம் பார்த்தீங்கன்னா 100, 200, 500ன்னு இந்த பக்தர்கள்லாம் வருவாங்க. அவங்களோட ஒண்ணு கலந்து நாமளும் சேர்ந்து பக்தி பண்ணும்போது, அந்த மாதிரி கூட்டு சங்கத்துல இருக்கும் பொழுது நமக்கு என்ன செய்யும், ஈஸியா நம்ம வந்து இந்த ஆன்மீகத்துல நம்மளால முன்னேற முடியும் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. புத்திசாலி நபர் மற்றவர்களின் அனுபவங்களிலிருந்து கற்றுக்கொள்கிறான். ஒரு புத்திசாலி என்ன செய்வான், தானே முயற்சி பண்ண மாட்டான், பார்ப்பான், மற்றவங்களெல்லாம் வந்து நோட் பண்ணுவான். எப்படி வந்து இவங்க மட்டும் ஆன்மீகத்துல முன்னேறி இருக்காங்க, நாம ஏன் முன்னேறல அப்படின்னு யோசிச்சு பார்த்தா அவர் என்னென்ன செய்யறாரு, காலையில இருந்து இரவு வரையில அவர் என்னென்ன செய்யறாரு அப்படின்னு பார்க்கும் பொழுது அவரோட அனுபவத்தை வச்சு இவன் என்ன பண்ணுவான், தானும் அந்த வழியில பின்பற்ற முடியும். அந்த நிலையில ஒரு நிலை வரும் நமக்கும். புத்திசாலி ஆகுங்கள், நம்மளையும் அதை தான் பகவான் சொல்றாரு. பற்பல ஜென்மங்கள் வீணடிக்க வேண்டாம். இந்த பிறவி வந்து அரிதானது. இன்னைக்கு வந்து நமக்கு மானிட பிறவி கிடைச்சிருக்கு, நாளைக்கு வந்து இறந்த பிற்பாடு மானிட பிறவியே திரும்ப வருமா அப்படிங்கிறது சந்தேகம். எந்த பிறவி வேணாலும் கிடைக்கலாம் நாம செஞ்ச கர்மத்துக்கு தகுந்த மாதிரி. அதனால இந்த பிறவியை யாரும் வீணடிக்க வேணாம், மிகச்சிறந்ததை அடைவதற்கு பயன்படுத்துங்கள் இந்த பிறவிய அப்படின்னு வந்து சொல்றாங்க. 20 படி. कामस्तैस्तैर्हृदज्ञाना प्रपद्यन्ते देवताः तं तं नियमम् आस्ताय பிரகிருத்தியா நியதா ஸ்வயாः. ஜட ஆசைகளால் அறிவை இழந்தவர்கள் தேவர்களிடம் சரணடைந்து தங்களது இயற்கைக்கு ஏற்ற வழிபாடு பாட்டு முறைகளையும் நியமங்களையும் பின்பற்றுகின்றனர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்ப வந்து என்ன சொல்றாங்க, ஜட ஆசை அதாவது யாருக்கு வரும், ஆன்மீக உணர்வற்ற சிற்றறிவு படைத்த மக்கள், அந்த அதனால அறிவு குறைந்தவர்கள், மூடர்கள் சொல்லாம அறிவு கம்மியா இருக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்றாரு பகவான். அவங்க என்ன செய்யறாங்க, இந்த உலகத்துல வந்து அவங்களுக்கு பல தேவை இருக்கணும், அதான் ஜட விருப்பம்னு சொல்றோம். நம்ம உலகத்துல வந்து நமக்கு வீடு வாங்கணும், கார் வாங்கணும், நம்ம பையன் வந்து நல்லா படிக்கணும், நம்ம வந்து வசதியான வாழ்க்கையை வாழணும், நம்ம பக்கத்து வீட்டுக்காரனோட நம்ம மேல்நிலையில இருக்கணும், இப்படி பலவிதமான ஆசைகள் ஒவ்வொருத்தருக்கும். இன்னும் வேற கூட சிலது அச்சீவ் பண்ணணும், நல்லா இருக்கும், ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான விருப்பம் இருக்கும். அந்த ஆசைகளெல்லாம் தீர்த்துக்கணும் அப்படிங்கிறதுக்காக அவங்க என்ன செய்யறாங்க, தேவர்களிடம் சரணடைந்து தேவர்கள்ட்ட போய் சரணமடைஞ்சு வேண்டுறாங்க. இப்ப நான் சொன்னேன் இல்லையா, பிள்ளையாரு போய் 108 தேங்காய் உடைக்கிறேன், நான் கோயில வந்து 108 தடவை சுத்தி வரேன் அப்படின்னு வேண்டதெல்லாம் தேவர்களை நாம செய்யக்கூடிய வழிபாடு. ஏன்னா நமக்கு அதுல இருந்து ஒரு பெனிஃபிட் கிடைக்குது, பலனை எதிர்பார்த்து நாம அந்த தேவர்கள் வழிபாடு செய்யறோம். அந்த வழிபாடு எப்படி இருக்கு, அதாவது இப்ப ஒரு கண் நோய் இருக்குன்னு வச்சுங்க, சூரிய பகவானை கும்பிடுவோம். நம்ம கல்வி வேணும்னா சரஸ்வதியை போய் கும்பிடுவோம், நம்ம பணம் வேணும்னா லட்சுமியை போய் கும்பிடுவோம். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு வித விருப்பங்கள்ல நாம என்ன செய்யறோம், தேவர்கள் வழிபாட்டை நாம வந்து செய்யறோம். ஆனா அவர் எல்லாத்துக்கும் எஜமானர். தேவர்களும் வந்து பகவானுடைய அங்கம். நம்ம விஸ்வரூபத்துல பார்த்தா தெரியும், அவருடைய அங்கத்துலதான் தேவர்கள்லாம் இருக்காங்க. அந்த நிலையில இருக்கும் பொழுது நாம வந்து என்ன செய்யறோம், எஜமானரை விட்டுட்டு அவங்களுக்கு கீழே இருக்கிற தொண்டர்களை போய் நாம வழிபாடு பண்றோம் அப்படிங்கிறது தான் இங்க பகவான் வந்து சொல்லி இருக்கிறாங்க. ஏன் தேவர்களிடம் சரணடைகிறார்கள், குறைந்த அறிவுடையவர்கள், அவங்க வந்து அறிவு குறைஞ்சவங்க, ஜட ஆசைகள் நிரம்ப பெற்றவர்கள், இந்த உலகத்துல பலன் அடையணும்னு ஆசைப்படுறாங்க, பலவிதமான ஆசைகள். உடனடி பலன், தேவர்களை வழிபட்டா உடனடியே கிடைச்சிடும், கேட்டவனையும் கிடைக்கும், அதுக்காக அவங்க வழிபாடு பண்றாங்க. அவர் ஏன் குறைந்த அறிவுடையவர்கள் அப்படின்னா அணுகுமுறை. அவங்க வந்து என்ன செய்யறாங்க, ஆன்மீக உணர்வுகளை இழந்து எது முழு முதற் கடவுளுங்கிற அந்த அறிவு பற்றாக்குறையினால அவங்க அந்த வழிக்கு போறாங்க. அடுத்தது என்ன, ஆசைகளை உடனடியாக நிறைவேற்றிக் கொள்ளணும், உடனே நமக்கு அந்த பலன் கிடைக்கணும் அப்படிங்கிற ஒரு ஆசை. இன்னைக்கு போய் ஸ்கூல்ல சேர்த்து 10th +2 எழுதணும்னா நம்ம வந்து ஸ்டேட் ஃபர்ஸ்ட் வரணும் அப்படின்னு கூட நிறைய பேர் வேண்டுவாங்க, அந்த மாதிரி ஆசையை நிறைவேற்றிக்கிறதுக்கு. அப்புறம் அது என்ன குணங்கள், கீழ்குணங்கள், அதாவது சத்துவகுணத்தை விடுத்துட்டு ரஜோகுணமும் தமோ குணத்தும் அவங்க பாதிக்கப்பட்டவங்களா இருக்கிறதுனாலதான் அந்த மாதிரி வழிபாடை செய்யறாங்க. விதிகள், அவர்களை வணங்குவதற்கான விதிமுறைகளால் திருப்தியுற்று ரொம்ப ஈஸியா போய் அந்த வேலையை செஞ்சிருவாங்க, அதுல திருப்தி அடைஞ்சு அவங்க செய்யறாங்க. நம்பிக்கை, ஏன்னா சில நோக்கங்களுக்கு தேவர்கள் சிறந்ததோ என்று எண்ணுவதால், உண்மையாவும் தேவர்கள் கொடுப்பாங்க தான்,
அந்த நம்பிக்கை வந்து தேவர்கள் மேல அவங்களுக்கு இருக்குது. இந்த தேவதையை வணங்கினா இந்த பலன் கிடைக்கும்ங்கிறது தெரிஞ்சுக்கிட்டதுனால அவங்க அந்த மாதிரி வழிபாட செய்யறாங்க அப்படின்னு சொல்றாரு. 21 படி. மாதாஜி, எல்லோரது இதயத்திலும் நான் பரமாத்மாவாக இருக்கிறேன். தேவர்களை வழிபட வேண்டும் என ஒருவன் விரும்பும் போது அந்த குறிப்பிட்ட தேவனிடம் பக்தி செய்வதற்கான அவனது நம்பிக்கையை நானே பலப்படுத்துகிறேன். இப்ப என்ன சொல்றாரு பகவான்? இப்ப வந்து ஏதோ ஒரு பலன் ஏதோ ஒரு பலனை விரும்பி தேவர்களை போய் வழிபடுற அந்த மக்களுக்கு அவங்க இந்த தேவனை வழிபட வேணும் அப்படின்னு அவங்க மனசுல அந்த எண்ணம் வரும்பொழுது அவங்களோட நம்பிக்கை நானே பலப்படுத்துகிறேன். அப்படியா, நீ இந்த தேவனை வழியணும் ஆசைப்படுறியா, தாராளமா வழிபடு அப்படின்னு பகவானே என்ன பண்றாரு, அந்த எண்ணத்தை ஊக்குவிக்கிறாராம், அதிகப்படுத்துறாராம். ஏன் அவர் அதிகப்படுத்துறாரு? எந்த தேவனையுமே வணங்காம நான் வந்து என்ன செய்வேன், கடவுளே இல்லை, நான் தான் கடவுள்னு சொல்லிட்டு திரியிறாங்க இந்த உலகத்துல, நாத்திகம் பேசிட்டு இருக்காங்க. அந்த மக்களை விட அட்லீஸ்ட் ஒரு தேவனையாவது இவன் வந்து வழிபடுறான், ஒரு அந்த மாதிரி வழிபாடாச்சும் அவன் செஞ்சான்னா கூடிய சீக்கிரம் அவன் என்ன செய்வான், கொஞ்சம் கொஞ்சமா புரிஞ்சுக்குவான். என்ன புரிஞ்சுக்குவான்? இந்த தேவர்களை விட உயர்ந்த கடவுள் மேல இருக்க கிருஷ்ண பரமாத்மா அப்படிங்கிறத அவன் உணர்வான். அது ஒரு காலம் வரும். அந்த காலம் வர வரையிலும் அட்லீஸ்ட் அவன் தேவர்களையாவது வழிபடட்டும் அப்படிங்கிற அவனுடைய நம்பிக்கை வந்து அவரே வந்து பகவானே ஊக்குவிக்கிறாரு. அதாவது தேவர்களாலும் வந்து என்ன செய்ய முடியாதுன்னா பகவானுடைய அனுமதி இல்லாம அவங்க வரம் வழங்க முடியாது. அவர்களும் அவருக்கு பகவானுக்கு கீழே கட்டுப்பட்டவர்கள் அப்படிங்கிறது வந்து அறியாமை. அது தெரியாததுனாலதான் அவர்கள் வந்து தேவர்களை வழிபாடு பண்றாங்க. அவர்களுக்கு தேவர்களிடம் எப்படி நம்பிக்கை வருகிறது? கிருஷ்ணருடைய அருளால். அதுவே அந்த நம்பிக்கையுமே பகவான் தான் இங்க கொடுக்குறேன் அப்படின்னு வந்து இங்க சொல்றாங்க. கற்றுக்கொள்ள வேண்டியது நம்ம என்னன்னா, அருவவாதிகள் தத்துவம் மற்றும் இலக்கு. அவங்க அருவவாதிகள் என்ன செய்யறாங்க, உருவமே இல்லை கடவுளுக்கு அப்படிங்கிறாங்க, ஜோதி வடிவம்ங்கிறாங்க. இல்லைன்னா அவங்களுடைய இலக்கு வந்து அந்த பிரம்மன் ஜோதியில போய் மெர்ஜ் ஆகுறது அவங்களுடைய இலக்கா இருக்குது. அடுத்தது என்ன சொல்றாங்க, கிருஷ்ணர் திவ்யமங்கள ரூபம் உடையவர். கிருஷ்ணர் வந்து திவ்யமான, அவருக்கு வந்து சச்சித் ஆனந்தம் அப்படின்னு ஒரு பேரு. சத்துனா உண்மை, சித்துனா நித்தியம், அடுத்தது ஆனந்தமயமானவர். அப்படிப்பட்ட அழகிய ரூபம் கொண்டவர். நம்ம படிச்சிருக்கோம், சாம சுந்தர ரூபம், மயிலிறக வச்சுட்டு மஞ்சள் பட்டாடை உடுத்திக்கிட்டு புல்லாங்குழலேந்து அழகிய தோற்றம் அப்படின்னு நம்ம படிச்சிருக்கிறோம். அப்படிப்பட்ட ஒரு வந்து உருவமுடையவர் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கணும். ஆசையும் வெறுப்பும் உண்மை உணர்வை மயக்குகிறது. நம்மள்ட்ட இருக்க ஆசையோட காரணம் தான் நம்மள்ட்ட என்ன செய்யுது, ஒரு பக்கம் ஆசை, இன்னொரு பக்கம் வெறுப்பு. யார் மேலேயாவது நம்ம வெறுப்பு இதெல்லாம் வச்சிருக்கிறோம். இந்த காரணம் தான் வந்து என்ன செய்யுது, உண்மையான அறிவை நமக்கு மயக்குகிறது. நமக்கு இந்த பௌதிகத்துல இருக்கக்கூடிய ஆசைகள், மற்றவர்கள் மேல செய்யக்கூடிய வெறுப்பு, பகவான் தான் உண்மையான ரூபம்ங்கிறத அது தெரியாம நம்ம அறிவு என்ன செய்யுது, மயக்கப்படுகிறது. மாயை வெல்ல வழிகள் என்ன அப்படிங்கிறத பார்த்தீங்கன்னா பகவானை சரணடைதல் மட்டும்தான். அதெல்லாம் நம்ம வந்து வாழ்க்கையில கத்துக்கணும். பக்தரிடம் உள்ள பரிபூரண உண்மை. நம்ம வந்து என்ன செய்வாங்க, பக்தர்கள்லாம் என்ன செய்வாங்க, பரிபூரண உண்மைங்கிறது யாரு, பகவான் ஸ்ரீகிருஷ்ணர். அவரை மட்டுமே வழிபடுவாங்க. அவங்கதான் உண்மையான பக்தர்கள். அந்த பக்தர்களோட நாம வந்து சத்சங்கம் தொடர்பு வச்சுக்கும் பொழுது நாமளும் அந்த நிலையை நாமளும் கற்றுக்கொள்ளலாம் அப்படின்னு சொல்லி இருக்கிறாங்க. 22 படி. ஹரே கிருஷ்ணா. நம்பிக்கையுடன் இணைந்து அவன் ஒரு குறிப்பிட்ட தேவரை வழிபட்டு தனது ஆசைகளை பூர்த்தி செய்ய முயல்கிறான். ஆனால் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவை ஆகும். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. இப்ப வந்து ஒவ்வொரு உயிர் வாழ்கள் அப்படிதான் நம்ம தான் மனிதர்கள்லாம் என்ன செய்யறாங்க அப்படின்னா, நமக்கு விருப்பத்தை பூர்த்தி, அதாவது நம்மளுடைய காம ஆசைகளை பூர்த்தி செஞ்சுக்கிறதுக்காக ஒரு பைத்தியம் மாதிரி என்ன செய்யறோம் அப்படின்னா, குறிப்பிட்ட தேவர்களை நம்ம வந்து வழிபாடு பண்றோம். தேவ வழிபாட்டை தான் 20 to 25 வரையிலும் பகவான் இங்க வந்து சொல்லியிருக்கிறாங்க. அவங்க வந்து தேவர்கள்ட்ட எதுக்காக போகணும் அப்படின்னு பார்த்தா, பகவான் வந்து பகவான்கிட்ட வேணா கொடுக்க மாட்டாரு சிலதை, எல்லா ஆசைகளையும் அவர் நிறைவேற்ற மாட்டாரு. கிருஷ்ண பரமாத்மாட்ட போனீங்கன்னா நமக்கு எது தேவையோ அதை தான் வரமா கொடுப்பாரு. ஆனா மற்ற தேவர்கள் எதை கேட்டாலும் கொடுத்துருவாங்க. பாத்தீங்கன்னா ராவணன் போய் என்ன செஞ்சாரு,
வந்து பெரிய வரம் செஞ்சு வரத்தை வாங்கிட்டு வந்து இங்க அசுர தன்னாத்தெல்லாம் பண்ணாரு, சீதையை கவர்ந்தாரு. இந்த இரண்யகசிபு என்ன பண்ணாரு, நான் தான் கடவுளுங்கிற நிலையில எனக்கு சாகா வரம் கொடு அப்படின்னு வந்து பல சாகா வரம் கொடுக்க முடியாதுன்னா அது எப்படியெல்லாம் சாகாம இருக்கிறதுக்கு தந்திரமோ அந்த மாதிரி வகையில வரம் கேட்டு வாங்கினாரு. இப்படி எல்லாரும் என்ன செய்யறாங்க, அவங்கள வந்து தன்னுடைய தேவைகளுக்காக பிரம்மா, சிவன் போன்றவர்கள் தேவர்கள் அவங்கெல்லாம் கேட்டாலும் கொடுத்துருவாங்க, எதை கேட்டாலும் கொடுத்துட்றாங்க. ஆனா சாகாவரம் மட்டும் கொடுக்க முடியாது. ஏன்னா அவங்களுக்கே சாகாவரம் கிடையாது. அவங்க எப்படி வந்து அவங்க மற்றவர்களுக்கு கொடுக்க முடியும்? அதனால அவங்க என்ன செய்யறாங்க, தன்னுடைய தேவையை பூர்த்தி பண்ணிக்கிறதுக்காக தேவர்களை வழிபாடு பண்றாங்க. பகவான் கிருஷ்ணன் என்ன செய்வாரு, இவன் அத்துமீறி கேட்கறான், இது அந்த பௌதிக ஆசை இருந்தா அவன் வந்து ஆன்மீகத்துல வர்றதுக்கு இதுவே தடையான பாதையா போயிடும், தடை கற்களாகும். அதனால வந்து என்ன செய்யறது, அந்த ஜட லாபங்கள் ஜட ஆசைகள் எல்லாம் பகவான் நிறைவேற்றவே மாட்டாராம். அதனாலதான் சிற்றறிவு படைத்த அந்த குறைந்த அறிவு படைத்த மக்கள் வந்து என்ன செய்யறாங்க, தேவர்கள் மேல வழிபாடு செய்யறாங்க. ஆனா உண்மையில பார்த்தா அவங்க தேவர்கள் வந்து யார் பர்மிஷன் மேல கொடுக்குறாங்க அப்படின்னா, தேவர்களுக்குள்ளும் பகவான் இதயத்துக்குள்ள இருக்கிறார் பரமாத்மா ரூபமா. அவர் உள்ள இருந்து இந்த வரத்தை அவன் கேட்கறானா கொடு அப்படின்னு அவர் பர்மிஷன் கொடுத்தாதான் அவங்க வந்து கொடுக்குறாங்க. அதான் உண்மையில் இந்த நன்மைகள் எல்லாம் என்னால் மட்டுமே அளிக்கப்படுபவை அப்படின்னு பகவான் எல்லாம் சொல்றாங்க. தேவர்களிடம் ஒருவருக்குள்ள நம்பிக்கை கூட பரமபுருஷ பகவானிடம் இருந்துதான் வருகிறது. நம்பிக்கையும் அவரே கொடுக்கிறாரு. அடுத்து என்ன செய்யறாரு, கிருஷ்ணர் தேவர்கள் மூலமாக உயிர்வாழிகளுக்கு வரமும் கொடுக்கிறாரு. தேவர்களை வழிபடுற நம்பிக்கையும் பகவானே மனிதர்களுக்கு கொடுக்கிறாரு. தேவர்கள்ட்ட இருந்து வரக்கூடிய நன்மையையுமே வந்து தேவர்கள்ட்ட மனசுல பூந்து வரம் கொடு அப்படின்னு வந்து அவரே வரமா கொடுக்கிறாரு. ரெண்டுமே அவர் தான் செய்யறாரு அப்படின்னு இதுல சொல்லியிருக்கிறாங்க. பௌதிக விஷயங்களை விரும்பி கேட்பது தூய பக்தி அல்ல. தூய பக்தி இல்லைன்னு நம்ம முடிச்சிட்டோம். துயருற்றோம், அப்புறம் வந்து கேள்வியுடையோர், அப்புறம் யாரு செல்வத்தை விரும்புவோம், இதெல்லாம் தூய பக்தி கிடையாது அப்படின்னு முடிச்சிட்டோம். ஏன்னா எல்லாமே வந்து நம்மளுடைய இந்த பௌதிக ஆசையை நிறைவேற்றிக் கொள்ளத்துக்கு அப்படிங்கிறத நம்ம பார்த்தோம். 23 வாசிங்க. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் தற்காலிகமானதும் ஒரு எல்லைக்கு உட்பட்டதுமாகும். தேவர்களை வழிபடுவோர் தேவர்களின் உலகங்களுக்கு செல்வர். ஆனால் எனது பக்தர்கள் இறுதியில் எனது உன்னத உலகை அடைகின்றனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. இப்ப என்ன சொல்றாரு, தேவர்களை வழிபடும் சிற்றறிவு படைத்த மக்களது பலன்கள் அப்படின்னா ஒரு எல்லைக்குட்பட்டது. தேவர்கள் இப்ப வந்து பகவான் உடல்ல தான் வந்து நம்ம 11ஆவது சாப்டர் படிப்போம். விஸ்வரூப தோற்றத்துல பகவானுடைய உடல்ல தான் தேவர்கள்லாம் இருக்கிறாங்க அப்படின்னு படிப்போம். அதே மாதிரி இந்த 4 வகையான வர்ணங்கள் பார்த்தீங்கன்னா, பிராமணர், சத்திரிய, வைசிய, சூத்திரர் அவங்கெல்லாம் அதுல தான் இருப்பாங்க. பிராமணர்கள் வந்து தலைப்பகுதி, பகவானுடைய தலைப்பகுதியில இருப்பாங்க. சத்திரியர்கள் தோல் பகுதியில இருப்பாங்க. வைசியர்கள் வந்து இடுப்பு பகுதி என்னும், சூத்திரர்கள் வந்து கால்கள் அப்படின்னு சொல்லப்படுது. அந்த மாதிரி தேவர்களும் ஒவ்வொரு பாட்டுல அவங்க தேவ உலகம்லாம் மேல் பகுதியிலையும், அசுர உலகம்லாம் கீழ்பகுதியிலும், மத்தியத்துல வந்து நம்ம பூலோகமும் அவருடைய உடல்ல எல்லாம் இருக்கு அப்படிங்கறது நம்ம படிக்கிறோம். அப்ப நாம வந்து தேவர்களை எதுக்காக வழிபடணும், பகவானுடைய திருவடியை வணங்கினாலே அவருக்குள்ள இருக்கக்கூடிய தேவர்களுக்கு அந்த பலன் போய் சேர்ந்துரும். அது தெரியாம நாம என்ன பண்றோம், ஒரு மரத்துக்கு வேருக்கு தண்ணி ஊத்தாம அதோட கிளை, இலை, பூவுக்கு தண்ணி ஊத்துற மாதிரி இப்போ வந்து உடலுக்கு நம்ம சாப்பிடணும், நமக்கு வயிற்றுக்கு உணவிடணும்னா நம்ம என்ன பண்றோம், வயிற்றுக்கு தான் விடுறோம். அதை விட்டுட்டு கைக்கு தனியா காலுக்கு தனியாவா நம்ம சாப்பாடு கொடுக்குறோம். அது வயிற்றுல விடுற உணவே வந்து கை கால் இயங்கிறதுக்கு உதவி புரியுது. அந்த மாதிரி நம்ம வந்து பகவானை வந்து வணங்காம தேவர்களை வணங்குவது வந்து ஒரு எல்லைக்குட்பட்டது, தற்காலிகமானது. அது வந்து நிரந்தரம் கிடையாது, ஒரு குறிப்பிட்ட காலத்துக்கு தான். ஏன்னா தேவர்களால அடையக்கூடிய பலன்கள்னால நம்ம தேவ உலகத்துக்கு போக முடியும், திரும்பி கீழே தான் வந்தாகணும். ஆனா பகவானை வணங்குனா பகவானுடைய உலகத்துக்கு, நித்திய உலகத்துக்கு போனோம்னா திரும்பி இந்த பூமிக்குள்ள வரமாட்டோம், பிறப்பிறப்பு சுழற்சியில இருந்து நாம விடுதலை அடைவோம் அப்படின்னு வந்து சொல்றார் பகவான். அந்த மாதிரி ஏன்னா தேவ உலகமும் அழியக்கூடிய நிலை தான். அதுவும் வந்து ஒரு குறிப்பிட்ட காலத்துல பிரளயத்தும் போது அது அழியக்கூடிய நிலையில தான் இருக்குது. அழியாத உலகம்னு சொன்னா அது வைகுண்ட லோகமும் கோலோக விருந்தாவனமும் அப்படிங்கிறத புரிஞ்சுக்கணும் அப்படின்னு சொல்றாங்க. தேவர்களை வணங்குவதன் பலன்கள் எல்லைக்கு உட்பட்டது, தற்காலிகமானது, தேவர்களின் கிரகங்களை அடையலாம்.
எந்த தேவனை வணங்குறோமோ, சூரியனை வணங்கினா சூரிய உலகம், இந்திரனை வணங்கினா இந்திரலோகம், அப்படி எந்த தேவர்களை வணங்குறோமோ அந்த உலகத்துக்கு நம்ம போகலாம். அதோட பலன்கள் வந்து தற்காலிகமானது, ஒரு எல்லைக்குட்பட்டது. எல்லாத்தையும் அவங்களால கொடுக்க முடியாது. மரணமில்லா வாழ்வை கொடுன்னா அவங்களால கொடுக்க முடியாது. அந்த மாதிரி தேவர்களை வந்து ஒரு குறிப்பிட்ட பலனுக்காக வணங்குறது வந்து தவறான வழிபாடு. தேவர்கள் வழிபாடு மற்றும் பரமபுருஷ வழிபாடு எப்படிப்பட்டது? இப்ப வந்து இங்க அது பலன் அடைகிறாங்க. சூரியன்ட்ட இருந்து அவங்க வந்து வெப்பத்தை கேட்கறாங்க, வருணன்ட்ட இருந்து மழையை கேட்கறாங்க. ஒவ்வொரு கடவுள்கிட்ட இருந்து ஒவ்வொரு பலனை அவங்க கேட்டு தேவர்களை வழிபாடு பண்றாங்க. ஆனா பரமபுருஷ பகவானுடைய இந்த விஸ்வரூப தோற்றத்துல பார்த்தா அனைத்து தேவர்களும், தேவ உலகங்களும், பூலோகங்களும், அசுர உலகங்களும் எல்லாமே அவர் உடல்ல அடங்கி இருக்க பொழுது நம்ம நேரடியா பரமபுருஷ பகவானை வழிபாடு பண்ணுவதுதான் சிறந்தது அப்படின்னு சொல்றாங்க. தேவர்கள் வழிபாடு வந்து எப்படிப்பட்டது? தற்காலிகமானது. அது வந்து நிரந்தரம் கிடையாது. ஆனா பரமபுருஷ வழிபாட்டா நிரந்தரம். ஏன்னா நம்ம அவர்கிட்ட வாங்கின வரம் வந்து என்னைக்கும் அழியாது. அவருடைய உலகத்துக்கு நம்ம செல்ல முடியும். அப்புறம் இது எல்லைக்குட்பட்டது. ஒரு குறிப்பிட்ட எல்லை வரையிலும் தான் அவங்களுடைய வழிபாடு வந்து செல்லுபடியாகும். நம்ம வந்து எல்லா வரங்களும் அவங்களால கொடுக்க முடியாது. பரமபுருஷ வழிபாடு எப்படிப்பட்டது? எல்லையற்றது அப்படின்னு சொல்றாங்க. இது வந்து இறந்த பிற்பாடு தேவலோகங்களுக்கு தான் நம்மளால போக முடியும். ஆனா பரமபுருஷரை வழிபட்டா அவருடைய கோலோகம், வைகுண்டம், அந்த லோகங்களுக்கு நம்ம போகலாம். இது நம்ம திரும்பி வந்துருவோம். இது நம்ம திரும்பியே வராத இடம் அப்படிங்கிறத இங்க பகவான் சொல்றாங்க. அனைத்து வழிகளும் ஒரே இலக்கிற்கு அழைத்து செல்வதில்லை. இப்ப வந்து நான் வந்து பஸ்ல ஏறுறேன். நான் வந்து சென்னையில ஏறி உட்காந்து நான் கல்கட்டா போகணும். ஆனா நான் வந்து டிக்கெட் எடுத்திருக்கிறது வந்து டெல்லிக்கு. டெல்லிக்கு டிக்கெட் எடுத்துட்டு கல்கத்தா போய் இறங்க முடியுமா? போக முடியாது இல்லையா? அது மாதிரிதான் எல்லா வழிகளும் ஒரே இலக்கு போகாது. இப்ப வந்து இங்க 2 இடத்துல 2 பாதை கிளை கிளையா பிரியுது. இது வேற இடம் போகுது, இது வேற இடம் போகுது. நாம தேவ உலகம்னு வச்சுங்க இது. நாம இங்க தேவர்களை வழிபட்டா இந்த உலகத்துக்கு போயிடுவோம். கடவுளை வழிபட்டா நம்ம இந்த கோலோகத்துக்கு போறோம். அப்ப இந்த ஒரே வழி வந்து 2ஆ பிரியும் போது நம்ம வந்து மாத்திடுறோம். நம்ம என்ன பண்றோம்? சரியான வழியை சூஸ் பண்ணல அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்கிறோம். அடுத்த 24ல இருந்து 25 வந்து அருவவாதிகளை பத்தி இங்க சொல்லியிருக்கிறாங்க. அருவவாதிகள் என்ன செய்யறாங்க? பிரம்ம ஜோதியே பூரண உண்மை. இது இருக்கு இல்லையா, பிரம்ம ஜோதி. இது பகவானுடைய ஒரு தோற்றம் தான். அவருடைய உடல்ல இருந்து வரக்கூடிய ஒளிதான் பிரம்ம ஜோதி. ஆனா அவங்க என்ன நினைக்கிறாங்க? அருவவாதிகள், பகவானுக்கு உருவம் கிடையாது, இந்த ஜோதி வடிவம் தான் அவரு, இதுதான் பூரண உண்மை அப்படின்னு அவங்கள்ட்ட ஒரு அதாவது தப்பான கருத்து அவங்கள்ட்ட இருக்குது. கிருஷ்ணர் தற்காலிகமாக பௌதீக ரூபம் எடுத்து லீலைகள் புரிகிறார். அவர் வந்து பூலோகத்துல வந்து அவதாரம், கிருஷ்ண அவதாரம் எடுத்து வந்தப்ப அவர் வந்து டெம்பரரியா வந்து பௌதிக ரூபம் எடுத்து லீலைகள்லாம் செஞ்சாரு அப்படின்னா அவரை பத்தி, அவரும் வந்து கடவுள் கிடையாது அப்படிங்கிற மாதிரி எண்ணத்துல இருக்கிறாங்க. கிருஷ்ணர் சாதாரண மனிதர், தேவி வசுதேவரின் மகன், அல்லது வெறும் சக்தி மிகுந்த உயிர்வாழி. அவர் வந்து கடவுள் அப்படிங்கிறத அவங்களால உணர முடியல. ஏன் அப்படின்னா அவங்க யோக சக்தியை வந்து மறைச்சிருது பகவானை. அதை தான் இங்க நம்ம சொல்ல வராங்க. என்ன சொல்றாங்க? அவங்க வந்து இறைவன் அப்படிங்கிறத உணரலை. யாரு? கம்சன் உணரல, சிசுபாலன் உணரல, துரியோதனன்லாம், திருதராஷ்டிரன்லாம் உணரல. ஆனா விதுரர் போன்றவர்கள்லாம் உணர்ந்தாங்க. அது சாதாரண உயிர்வாழியா தன்னை போலவே அவங்களும் வந்து என்ன செய்யறாங்க? அவரை கருதுறாங்க. 24 வாசிங்க. ஹரே கிருஷ்ண மாதாஜி, நான் வாசிக்கட்டுமா? வாசிங்க. அவ்யக்தம் வியக்திம் ஆபன்னம் மன்யந்தே மாம் அபுக்தயக பரமம் பாவம் அஜானந்தோ மமமாப்யம் அனுத்தமம். என்னை பக்குவமாக அறியாத அறிவற்ற மனிதர்கள் கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததாகவும் தற்போது உருவத்தை ஏற்றிருப்பதாகவும் எண்ணுகின்றனர். அவர்களது சுற்றறிவினால் அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கையை பற்றி அவர்கள் அறியார். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. அதாவது அறிவற்ற அந்த மனிதர்கள் யாரு? அருவஜோதியை வழிபடுற மக்கள் என்ன செய்யறாங்க? கிருஷ்ணர் எனப்படும் பரமபுருஷ பகவானாகிய நான் முன்னர் அருவமாக இருந்ததும் இப்போது உருவத்தை ஏற்று, அதாவது அவர் ஏற்கனவே வந்து உருவம் இல்லாம இருந்தாரு. இப்ப வந்து இது துவாபர யுகத்துல கிருஷ்ணரா வந்து உருவத்தோட வந்திருக்கிறாரு அப்படின்னு சொல்றாங்க. அவருக்கு எப்பவுமே உண்டு, எப்போதுமே அவர் நித்தியமானவர், எப்போதுமே அவருக்கு உருவம் உடையவர்.
சியாம சுந்தர ரூபம் உடையவர், 2 கைகள் உடையவர். அவருதான் பகவான் கிருஷ்ணர். ஆனா இவங்க என்ன செய்யறாங்க, அவங்களுக்கு உருவம் கிடையாது, இப்ப வந்து உருவத்தோட வந்திருக்கிறாரு அப்படின்னு என்ன சொல்றாங்க. ஏன்னா பகவானுடைய பெருமையை அவங்க உணரல. அழிவற்றதும் மிக உயர்ந்ததுமான எனது பரம இயற்கை பற்றி அவர்கள் அறியார். அவங்களுக்கு வந்து இதை பத்தி பகவானை பற்றிய உண்மையை வந்து அவங்க உணரல. அவர் எப்படிப்பட்டவர், சச்சித் ஆனந்தமயமானவர், நித்தியமான ஆனந்தமான வடிவ உடையவர். கோலோகத்துல அவர் இருக்கிறார் என்னென்னைக்கும். அவருடைய அவருடைய நிலைகள் தான் வந்து பரமாத்மா, பிரம்மஜோதி, பரமாத்மா, பகவான்கிற அந்த 3 நிலை. அது எல்லாமே வந்து அவங்களுக்கு உணரல. 9.11 ஒரு ஸ்லோகம் வரும், அவஜானந்தி மாமூடா மானுஷம் தனு ஆசிதம் அப்படின்னு. அப்படின்னா என்ன, பகவான் வந்து இந்த உலகத்துல தோன்றும் பொழுது அவர் வந்து ஒரு அவர் வந்து பரமபுருஷ பூரண கடவுளுங்கிறது யாரெல்லாம் உணரல அப்படின்னா, இந்த மூடர்கள், அறிவற்ற மூடர்கள், சிற்றறி படைத்தவர்கள் உணரவில்லை அப்படின்னு வந்து அதுல சொல்றாரு. அப்புறம் வந்து உருவமற்றவர்ங்கிறதையே அவங்க வந்து சொல்லிட்டு திரிவாங்க. ஏன் அப்படின்னா அவங்களுடைய கண்களுக்கு நான் புலப்பட மாட்டேன் அப்படிங்கிறாரு. பகவான் வந்து கூடவே இருந்தாரு, துவாபரகத்துல கிருஷ்ண அவதாரம் எடுத்து வந்திருந்தாரு, கூடவே வந்து பாண்டவர்களோட இருந்தாரு. இந்த கௌரவர்கள் சபைக்கு வரும்பொழுது அவரை கடவுளுங்கிறத வந்து நிறைய பேர் உணராம துரியோதனன் என்ன பண்றான், சிறைப்பிடிக்க பாக்குறான் அவரை. தூதனா வரும்போது அவர்கிட்டே வந்து எதிர்த்து நிக்கிறான் சிசுபாலன். அதெல்லாம் என்ன காரணம், அவங்களோட மூளையில வந்து அவர் கடவுள் அப்படிங்கிறது தெரியல. அவங்க வந்து சிற்றறி படைத்தார்கள், அவங்க வந்து என்னை பற்றி உணர மாட்டார்கள், அவங்க வந்து மகாமாயையில சிக்கிட்டு இருக்காங்க அப்படிங்கிறத பகவான் இங்க சொல்றாங்க. அதான் இங்க சொல்லியிருக்காங்க. அருவவாதிகள் பிரம்மஜோதியை வணங்குறாங்க, சிற்றறி படைத்தவர்கள் அவர்கள். கிருஷ்ணரை பற்றி நிறைவற்ற அறிவுடையவர்கள், பகவானை பற்றிய உண்மையான ஞானம் அவங்களுக்கு இல்ல. கிருஷ்ணரை அறியாதவர்கள், சற்றும் அறிவற்ற மூடர்கள் அப்படிங்கிறத பகவான் இங்க சொல்றாரு. கிருஷ்ணரை எப்படி புரிந்து கொள்வது அப்படின்னா, நாமெல்லாம் எப்படி புரிஞ்சுக்கிறது, நாம ஜபத்திலிருந்து தொடங்கும் பக்தி தொண்டு மூலமாக. நம்ம ஃபர்ஸ்ட் எடுத்தோன்னே என்ன செய்யறோம், ஹரே கிருஷ்ணா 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 ஹரே ஹரே, ஹரே ராம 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 ஹரே ஹரே அப்படின்னு பக்தி தொண்டை நம்ம தொடங்குறோம். அந்த அது ஜபம் தொடங்குறோம். ஜபம் தொடங்கி நாம என்ன செய்யறோம், மங்களாரத்தி பார்க்கிறோம், ஸ்ரீமத் பாகவதம் படிக்கிறோம், பகவத்கீதை படிக்கிறோம், நல்ல ஒரு கூட்ட சத்சங்கத்துல நம்ம ஈடுபடுறோம், பகவானுக்கு விக்கிரக வழிபாடு பண்றோம், கோயிலுக்கு போறோம். இப்படி படிப்படியா நம்ம பக்தி தொண்டு செய்யறது மூலமா கொஞ்சம் கொஞ்சமா நம்மளுடைய மனசுக்குள்ள யார் வருவா, பகவான் கிருஷ்ணன் வருவார். அப்படிதான் அவரை புரிஞ்சுக்க முடியும் அப்படின்னு சொல்றாங்க. 25. ஹரே கிருஷ்ணா. கிருஷ்ண மாதாஜி, சிற்றறிவுடையோருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. நான் எனது அந்தரங்க சக்தியால் கவரப்பட்டுள்ளேன். எனவே நான் பிறப்பற்றவன், அழிவற்றவன் என்பதை இவர்கள் அறிவதில்லை. ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா. அவர் என்ன சொல்றாரு, சிற்றறிவுடையவருக்கும் முட்டாளுக்கும் நான் ஒருபோதும் தோன்றுவதில்லை. யூஷபனிஷத்துல ஒரு ஸ்லோகம் இருக்குது, ஹிரண்மயேன பாத்திரேன சத்யாஸ்யாபிஹிதம் முகம் தத்துவம் பூஷன் அபாவனு சத்திய தர்மாய திருஷ்டையே அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன அர்த்தம், பகவான வந்து பகவானை பார்க்க முடியாம வந்து ஒரு திரை மூடி இருக்கு. என்ன திரை, ஹிரண்மயேன பாத்திரேன அப்படின்னு சொல்றாங்க. பிரம்ம ஜோதிங்கிற அந்த திரை வந்து மூடி இருக்கு. நம்ம இந்த பூலோகத்தை வந்து பிரம்ம ஜோதிங்கிற அந்த திரை மூடி பகவானுடைய உலகத்தை நம்மளால பார்க்க முடியல, அவரை புரிஞ்சுக்க முடியல. அந்த திரை எப்படிப்பட்டது, யோக மாயை அப்படின்னு சொல்லப்படுது. இப்ப நாம இருக்கிற இந்த உலகத்துல நம்மளெல்லாம் ஆட்டுவிக்கிறது வந்து யாருன்னா மகாமாயை. மகாமாயை மூலமா நாமெல்லாம் மாயையில சிக்குண்டு இருக்கிறோம். ஆனா பகவானை மறைச்சிருக்கக்கூடிய திரை எது அப்படின்னா யோகமாயா. யோகமாயா மூலமா பகவானை யாரும் புரிஞ்சுக்க முடியாத நிலையில அவர் இருக்கிறாரு. அவர் அவர் வந்து எப்போதுமே பிறப்பற்றவர், அழிவற்றவர், எப்பவுமே நித்தியமான ரூபம் உடையவர். அவர்களுடைய சக்திக்கும் அளவில்லை. அப்படிங்கிறது எல்லாமே நம்ம கண்ணெதிர இருந்தாலும், பகவான் நம்ம கண்ணெதிர உருவத்துக்கு எதுக்கு இருந்தாலும், இப்போ நாளைக்கே வந்து நம்ம வீட்டு வாசல்ல கிருஷ்ணர் வந்து நின்னாருன்னா நம்ம இது கிருஷ்ணர் இல்லை, யாரோ கிருஷ்ண வேஷம் போட்டுட்டு வந்திருக்கிறாங்க அப்படின்னு தான் நம்ம நினைப்போம். ஏன்னா நாம மகாமாயில இருப்போம். அதுதான் அவருடைய அந்தரங்க சக்தி தான் வந்து யோகமாயா, அவருடைய பகிரங்க சக்தி தான் மகாமாயா. இந்த சக்தியினால பகவான் என்னைக்கும் பிறப்பற்றவர், அஜம், அழிவற்றவர் அப்படிங்கிறத யார் உணரல, சிற்றறிவுடையோர் முட்டாள்கள் உணர்வதில்லை அப்படிங்கிறாரு. அருவவாதிகள் அடைவது, பரமபுருஷ பகவான் பூரண உண்மை,
சிற்றறிவுடையவருக்கும் முட்டாளுக்கும் ஒருபோதும் அவர் வந்து தோற்றமளிக்கவே மாட்டார். அவரது அந்தரங்க சக்தியால், அதான் யோக சக்தியால் மறைக்கப்பட்டுள்ளார். அவர் பிறப்பற்றவர் மட்டுமல்ல, அழிவற்றவரும் ஆவார் என்பதை அவர் அறிவதில்லை. யாரு? அருவவாதிகள் அறிவதில்லை அப்படிங்கிறாரு. கிருஷ்ணர் தனது தூய பக்தர்களுக்கு மட்டுமே தன்னை வெளிப்படுத்திக் கொள்கிறார். அது எந்த நிலையில நம்ம பகவான தூய்மையோட நம்மளை வந்து மனசார நம்ம ஹரே கிருஷ்ணா நாமம் சொல்லும் பொழுது நம்மளுடைய நாவில் வந்து அவர் நடனம் ஆடுறார் அப்படிங்கிறாங்க. நம்ம உளமாற நம்ம மனசுக்குள்ள நினைச்சோம்னா நம்ம கிருஷ்ணர் வந்து நம்மளுடைய நாக்குல, நம்ம மனசுல, நம்ம எண்ணங்கள்ல எல்லாத்துலயும் அவர் நிறைஞ்சு நிற்பாரு. அதுதான் வந்து மற்றவர்களுக்கு அவர் மறைக்கப்படுகிறார், பக்தர்கள் இல்லாதவர்களுக்கு அவர் வெளிப்பட மாட்டார் அப்படிங்கிறத சொல்றாங்க. இது வந்து 26 வாசிக்கலாம். வாசி. அர்ஜுனா, முழு முதற் கடவுளான நான் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, நீ நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவேன். நான் எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கறிவேன். ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. அவரே வருத்தப்படுறாரு, என்னை யாருமே புரிஞ்சுக்கல அப்படின்னுட்டு. என்ன சொல்றாரு? பகவான் கிருஷ்ணர் முழுமுதற் கடவுள் அப்படிங்கிறத வந்து அப்படிங்கிறது எப்ப 4th சாப்டர்லயே இவர் சொல்றாரு. இல்ல 2வது சாப்டர் தான். 2வது சாப்டர்ல அர்ஜுனன்ட்ட சொல்லுவார் இல்லையா, வந்து 4th சாப்டர் தான். விவஸ்வானுக்கு வந்து இந்த ஞானத்தை கொடுத்தப்ப அவர் சொல்லுவாரு, இந்த வந்து ஞானத்தை உனக்கு திருப்பியும் தரேன், ஏற்கனவே நான் விவஸ்வானுக்கு சொல்லியிருக்கேன் அப்படின்னு பகவான் சொல்லும் பொழுது, எப்படி நீங்க வந்து விவஸ்வான் வந்து உங்களை விட வயதில் மூத்தவர், அவருக்கு எப்படி நீங்க வந்து இதை சொல்லியிருக்க முடியும், நீங்கள் நானும் சமகாலத்தவர் அப்படின்னு அர்ஜுனன் கேட்கும்போது அவர் என்ன சொல்றாரு, நீயும் நானும் பற்பல பிறவிகள் எடுத்து வந்திருக்கோம் இரே அர்ஜுனா. நரநாராயணரா வந்து ஒரு பிறவியில நம்ம இருந்திருக்கிறோம். நம்ம தொடர்ந்து கண்டினியூஸா எல்லா பிறவிகளையும் நம்ம சேர்ந்து வாழ்ந்திருக்கிறோம். நீ மறந்துட்ட, நீ ஜீவாத்மா, நான் வந்து பரமாத்மா, எனக்கு முக்காலமும் உணர்ந்தவன். போன ஜென்மத்துல என்ன நடந்தது, இந்த ஜென்மத்துல என்ன நடக்க போகுது, அடுத்த ஜென்மத்துல என்ன நடக்கும், எல்லாமே வந்து யாரு? 3 காலங்களையும் உணர்ந்தவர். காலமே அவர் தான். காலோஸ்மி அப்படின்னு சொல்லுவாரு 11ஆம் சாப்டர்ல. அப்ப வந்து காலமே அவருங்கும்போது அவர் எல்லா காலங்களையும் உணர்ந்தவர், எல்லா ஜீவாத்மாக்களையும் நன்கு அறிந்தவர். இப்போ வந்து ஒரு நாட்டுக்கு தலைவன் இருக்கிறான், ராஜா இருக்கிறான்னா, அந்த ராஜாவுக்கு வந்து இப்ப நம்ம ஒரு நாட்டுல இருக்கக்கூடிய ஒவ்வொருத்தருக்கும் கொஞ்சம் கொஞ்சம் சொத்து இருக்கும். நமக்கு வீடு வாசல் நிலம் அப்படின்னு கொஞ்சம் சொத்து வச்சிருப்போம். அந்த நம்மளுடைய சொத்தா இருக்கக்கூடிய அந்த வீடு, நம்மளுடைய நிலம் மட்டும்தான் நமக்கு தெரியும். ஆனா ராஜாவா இருக்கக்கூடிய ஆள்ற மன்னவனுக்கு என்ன தெரியும்னா, நாட்டுல இருக்க அத்தனை பேரோட சொத்து இதுவும் அவனுக்கு கணக்கு தெரியும். உங்களுக்கு இன்னென்ன சொத்து இருக்கு அப்படின்னு ஏன்னா நம்ம கணக்கு காட்டணும் அரசாங்கத்துக்கு. அப்ப வந்து ராஜாவுக்கு என்ன தெரியும்? ஒவ்வொருத்தருடைய சொத்து வகையும் அவங்களுக்கு தெரியும். அந்த மாதிரிதான் பகவான் வந்து என்ன செய்யறாரு, ஒவ்வொரு ஜீவாத்மாவுக்கும் நம்மளை பற்றி மட்டும்தான் நமக்கு தெரியும். பகவானுக்கு அனைத்து ஜீவாத்மாவை பற்றியும் நன்கறிவேன், ஆனால் என்னை அறிந்தவர் யாரும் இல்லை. ஏன் அப்படின்னா அவர் அந்தரங்க சக்தியால மறைக்கப்பட்டிருக்கிறார். இப்ப வந்து சிற்றறிவு படைத்தவர்கள் என்ன நினைக்கிறாங்க, இப்ப உலகத்துல வந்து இப்ப சூரியன் இருக்கு, சூரியன் வந்து பிரகாசிச்சுக்கிட்டு இருக்கு, அந்த சூரியனை வந்து மேகம் மறைக்குது அல்லது இரவு வந்துருது, அப்ப வந்து சூரியன் நம்ம கண்ணுக்கு தெரியல. உடனே சூரியன் இல்லை அப்படின்னு யாராவது சொல்ல முடியுமா? இருக்கு, சூரியன் வந்து வேற இடத்துல இருக்குது. இந்த பூமி உருண்டையில இந்த பாகத்துல சூரியன் இல்லைன்னா அதோட பின்பாகம் இன்னொரு பாகத்துல அந்த சூரியன் எப்போதும் உதிச்சுட்டு தான் இருக்கு. அது மாதிரி சூரியன் நித்தியமானது போல பகவானும் நித்தியமானவர், எங்கும் வியாபித்து எப்போதும் இருக்கிறார். ஆனா நம்மளுடைய கண்களுக்கு தெரியல. ஏன் தெரியல? நமக்கு அந்த அறிவு ஞானம் இல்லை அப்படிங்கிறத இங்க சொல்றாரு பகவான். கிருஷ்ணருடைய ரூபம் பௌதிகமானதல்ல, மாயையால் மறைக்கப்பட்டது அல்ல அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். நாம தான் மாயையில மறைஞ்சிருக்கிறோம். கிருஷ்ணர் கடந்த காலத்தில் நடந்தவை, தற்போது நடப்பவை, இனி நடக்கப் போகின்றவை அனைத்தையும் அறிவார். கிருஷ்ணர் எல்லா ஜீவாத்மாவையும் நன்கு அறிவார். எல்லா ஜீவாத்மாவுக்குள்ளேயும் அவர் வசிக்கிறார், பரமாத்மாவா இருக்கிறதுனால அனைவரை பத்தியும் அவருக்கு தெரியும். கிருஷ்ணரை முழுமையாக அறிந்தவரை காண்பது அரிது. கிருஷ்ணரை முழுமையா புரிஞ்சுக்கிட்டவங்க யாராவது இருக்காங்களா? இருப்பாங்க, ஆனா அவங்கள பாக்குறது நமக்கு கடினம். ஏன்னா கோடானு கோடி மக்கள்ல யாரோ ஒருத்தர் தான் பகவானை முழுமையா புரிஞ்சவங்க இருப்பாங்க அப்படின்னு சொல்றாங்க. கிருஷ்ணர் சூரியனை போன்றவர், மாயை மேகத்தை போன்றது. இப்ப நம்ம எல்லாம் வந்து மாயை வந்து என்ன செய்யுது? மறைக்குது, பகவானை பார்க்க முடியாம. இங்க மேகங்கள் வந்து என்ன பண்ணுது? சூரியனை மறைக்குது. தற்காலிகமாக மறைக்கலாம், ஆனா என்னைக்குமே சூரியனை அவங்களால மறைக்க முடியாது.
அர்த்த மறைவு நமது எல்லைக்குட்பட்ட பார்வையில் மட்டுமே, நம்முடைய கண்களுக்கு தான் அது தெரியல. சூரியன் உண்மையில் மறைக்கப்படுவதில்லை, எப்போதும் சூரியன் இருந்து கொண்டேதான் இருக்குது. ஆனா நம்ம கண்களுக்கு தெரியலங்கிறதுனால சூரியனே இல்லை அப்படின்னு நம்ம சொல்ற மாதிரிதான் பகவானை நாம புரிஞ்சு கொள்ள முடியலங்கிறதுனால பகவான் ஒருத்தர் இல்ல, அவருக்கு உருவம் கிடையாது அப்படின்னு யார் சொல்றா? சிற்றறிவு படைத்த மக்கள் சொல்றாங்க. கிருஷ்ணருடைய ரூபம் பௌதிகமானதாக இருந்தால் அவரால் எப்படி கடந்த நிகழ் மற்றும் எதிர்காலத்தை அறிய முடியும்? அவர் ரூபமற்றவரா இருந்தா, நம்மளை போற பஞ்சபூதங்களாலான உடலா அவருக்கு இருந்ததுன்னா நாம எப்படி மறந்துடுறோம்? போன ஜென்மத்துல என்ன இருந்தோம்னு நமக்கு தெரியாது. ஏன் நம்ம குழந்தையில என்ன பண்ணோம்னு கூட நமக்கு தெரியாது. நம்ம எல்லாத்தையுமே மறந்துக்கூடிய நிலையில இருக்கிறோம். ஆனா பகவான் எதையுமே மறக்கல. அப்ப அவருடைய ரூபம் எப்படிப்பட்டது? ஆன்மீகமானது அப்படிங்கறத சொல்றாங்க. 27 மாசம். பரதகுல தோன்றலே, எதிரிகளை வெல்வோனே, விருப்பு வெறுப்பினால் உண்டான இருமைகளில் மயங்கியுள்ள எல்லா உயிர் வாளிகளும் மிகுந்த குழப்பத்துடன் பிறந்துள்ளனர். ஹரே கிருஷ்ணா. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இல்ல என்ன சொல்றாங்க? விருப்பு வெறுப்பு. என்னது? இது என்னுடைய வீடு, இது என்னுடைய மனைவி, இது என்னுடைய குழந்தை, இது என்னுடைய பொருள். இப்படியே என்ன செய்யறாங்க மக்கள் ஒரு ஒரு குறிப்பிட்ட இதுக்குள்ளேயே மயங்கி இருக்கிறாங்க. இன்பம் துன்பம் விருப்பு வெறுப்பு இப்படி இருமை, அந்த மாதிரி இருமைகள்ல மயங்கி இருக்கிறாங்க மக்கள். ஆக மொத்தம் அதாவது அறிவு குறைந்தவர்களா இருக்கிறாங்க. அப்படிப்பட்ட மக்கள் என்ன செய்யறாங்க? குழப்பத்துடனே பிறந்துள்ளார்கள். மேலும் குணங்களும் அவரை அவங்கள குழப்பம் அடைய வைக்குது. 3 குணங்கள்லயும் அவங்க மயங்கி இருக்கிறாங்க. இருமைகள்ல மாட்டிக்கிட்டு இருக்கிறாங்க. அதனாலதான் என்ன செய்யறாங்க? இறைவனை உணர முடியல அப்படிங்கறத சொல்றாரு. ஜீவாத்மா எப்படி மாயையினால் மறைக்கப்பட்டுள்ளது அப்படின்னு பார்த்தா விருப்பு மற்றும் வெறுப்பு, அது 2 நிலைகள்ல அவங்க சிக்கி இருக்கிறாங்க அப்படின்னு சொல்றாரு. 28. பிறவியிலும் பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டு விட்டதோ, எவர்கள் மயக்கத்தின் இருமையிலிருந்து பூர்ணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. நான் அந்த ஸ்லோகத்தை படிச்சிடறேன். ஏஷாம் வந்த கதம் பாபம் ஜனானம் புண்ணிய கர்மணாம் வேதத்வந்த்வ மோஹி நிர்மூர்த்தா படிஞ்சதே மாம் திருடவ்ரதஹ. ஹரே கிருஷ்ணா. ஏஷாம் தொந்தகத பாவங்கள். அப்புறம் என்ன? ஜனானாம் புண்ணிய கர்மணம், முற்பிறவியில செய்யக்கூடிய புண்ணியங்கள். அவங்க என்ன செய்யறாங்க? முற்பிறவியில செஞ்ச புண்ணிய காரியங்களாலதான் இந்த பிறவியில அவங்க என்ன செய்யறாங்க? பாவ விளைவுகள்லாம் நீங்கி பிறவி எடுத்து வர்றாங்க. யாரு? அந்த புண்ணிய ஆத்மாக்கள். அவங்க இப்ப நம்மெல்லாம் கூட யாரோ ஒரு பக்தர்களுக்கு நம்ம தொண்டு செஞ்சிருப்போம். ஒரு ஸ்லோகத்துல என்ன செய்யறாங்க? மகத் சேவாம் துவாரம் ஆகூர் விமுக்சதே அப்படின்னு சொல்றாங்க. அப்படின்னா என்ன? மகத் சேவைங்கிறது பகவானுடைய தொண்டர்களுக்கு. நம்ம தொண்டனுக்கு தொண்டன், அடியேனுக்கு அடியேன் அப்படின்னு சொல்லுவோம். அந்த மாதிரி நிலையில நமக்கு மேல இருக்கக்கூடிய பக்தர்களுக்கு எந்த அளவுக்கு நம்ம தொண்டு செய்யறோமோ, பகவானுக்கு தொண்டு செய்வதை விட பாகவதர்களுக்கு தொண்டு செய்வது மேன்மையானது அப்படின்னு நமக்கு தெரிய வரணும். அந்த மாதிரி தொண்டு செய்யறவங்களாலதான் என்ன செய்ய முடியுதுன்னா இந்த பிறவியில பக்தி தொண்டுக்கு வர முடியுது. அததான் இங்க சொல்றாரு. முற்பிறவிலும் இப்பிறவிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு எவர்களது பாவ விளைவுகள் எல்லா பாவங்கள்ல விடுபட்டு இருக்கிறாங்களோ, இந்த மயக்கம் இருமைங்கிற அந்த நிலையிலிருந்து யாரெல்லாம் பூரணமாக விடுபட்டுள்ளார்களோ அவர்களே எனது பக்தி தொண்டில் மன உறுதியுடன் ஈடுபடுவர். மற்றவங்களால வர முடியாது அப்படிங்கிறாரு. அதாவது நம்முடைய சொரூப நிலை என்னன்னா பகவானுக்கு கீழ்ப்படிதல், அவருக்கு தொண்டு செய்தல், அப்புறம் பகவானுடைய பக்தர்களுக்கு தொண்டு செய்தல். இந்த நிலை தெரியாத அருவவாதிகள் என்ன செய்யறாங்க? பகவானை வணங்க மாட்டாங்க. அவங்க எப்படி பக்தி தொண்டுக்கு வருவாங்க? அவங்க திருடவிரதான்னா மன உறுதியோட யார் ஈடுபடுவாங்க? புண்ணிய பாவங்கள், புண்ணியம் மூலமா பாவங்களை அறுத்தவர்கள் அப்படின்னு சொல்றாரு. யாரால் மாயை கடக்க இயலும்? முற்பிறவியிலும் இப்பிறவியிலும் புண்ணிய செயல்களில் ஈடுபட்டு அந்த செயலை செஞ்சா மாயை கடக்க முடியும் அப்படிங்கிறாரு. இருமையிலிருந்து பூரணமாக விடுபட்டு இன்ப துன்பம்
விருப்பு வெறுப்பு இதுல இருந்து விடுபட்டு, மயக்கத்திலிருந்து விடுபட்டு, அது மயக்கங்கிறது நம்ம நானே உடல் நினைக்கிறது தான் மயக்கம், அந்த நிலை. பக்தி தொண்டில் மன உறுதியிட ஈடுபடுவார். இப்போ இத்தகையவர்கள்லாம் பகவானுடைய பக்தி தொண்டுல ஈடுபடுவார்கள். பாவ விளைவுகள் முழுமையாக ஒழிக்கப்பட்டுள்ளதோ, யாருக்கிட்ட எல்லாம் பாவம் இல்லையோ, மனக்கலங்கங்கள் இருக்கவர்களும் பக்தி தொண்டில ஈடுபடுறது கூட கடினம் அப்படிங்கிறத நம்ம புரிஞ்சுக்கணும். மொத்தம் நம்ம பாவ விளைவுகள்ல இருந்தும் விடுபடணும் அப்படிங்கிறத இங்க பகவான் சொல்றாங்க. தூய பக்தர்களின் சங்கத்தினால் மட்டுமே சாத்தியம். இது நமக்கு எப்படி கிடைக்கும் அப்படின்னா, சத்சங்கம் மூலமா தான் சாதுக்களோட உறவு கொள்ளணும். நம்ம எப்பவுமே நிறைய பக்தர்களோட நம்ம பழகும் பொழுது நமக்கு பக்தி வரும். எதுவும் ஒண்ணுமே நமக்கு எதிராளிகிட்ட இருந்து வரும், ஈஸியா வரும். ஒருத்தவங்க கோபப்பட்டா நம்ம கோபப்படுவோம், ஒருத்தர் சந்தோஷமா சிரிச்சு விளையாண்டா நாமளும் சந்தோஷமா இருப்போம். அது ஒரு நோய் மாதிரி எதிரிகிட்ட இருக்கிறது நமக்கு அப்படியே தொத்தும். இப்ப பக்தர்களோட நம்ம சகவாசம் வச்சுக்கிட்டோம்னா அவங்கள்ட்ட இருக்க பக்தி நிலை நமக்கு தொற்றிக்கும். அப்படியே ஒரு தொற்று நோய் போல இது தொத்திக்கும். அதனால சத்சங்கத்துல எப்போதும் ஈடுபடணும் அப்படிங்கறத சொல்றாங்க. 29. முழுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும் அறிவுடையோர் பக்தி தொண்டின் மூலம் என்னிடம் அடைக்கலம் புகின்றனர். திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால் அவர்கள் உண்மையில் பிரம்மனே. உண்மையில் பிரம்மனே அப்படின்னா என்ன? அதாவது எப்போதும் பக்தி தொண்டில ஈடுபட்டு கூடியவன் உண்மையிலே முக்தி பெற்ற ஒரு ஆன்மா. அகம் பிரம்மாஸ்மி அப்படின்னா தன்னை பிரம்மனாக உணர்கிறான் அப்படின்னு சொல்றாங்க. எப்ப அதாவது யாரெல்லாம் அது செய்வாங்க? முதுமையிலிருந்தும் மரணத்திலிருந்தும் விடுபட முயலும். இப்ப இந்த உலகத்துல பிறந்தா என்னது? பிறப்பு, இறப்பு, முதுமை, நோய், ஜன்ம, மிருத்யு, ஜரா, வியாதி, அந்த நாளும் நமக்கு இருக்குது. அந்த நிலையிலிருந்து விடுபடணும் அப்படின்னு யாரெல்லாம் விரும்புறாங்களோ அப்படிப்பட்ட அறிவு படைத்தவர்கள் எது மூலமா? பக்தி தொண்டுங்கிற அந்த வழி மூலமா பகவான்கிட்ட சரணடைகிறாக. சரணடையும் பொழுது என்ன செய்யுது? திவ்யமான செயல்களை பற்றி அனைத்தையும் அறிவதால். திவ்யமான செயல்கள் என்னென்ன? பகவானுடைய விக்கிரகத்தை வழிபடுதல், அது ஒண்ணு. அப்புறம் பௌதிக பந்தத்துல இருந்து நம்ம விடுபடணும்னுட்டு தியானம் கூட பண்ணலாம். அப்புறம் பகவானுடைய கருணையினால என்ன செய்ய முடியும்? இந்த உலகத்தை பற்றிய விஷயங்கள் நம்ம உடல் அல்ல ஆத்மா அப்படிங்கிற பல விஷயங்களை நம்ம தெரிஞ்சுக்க முடியும். இது மாதிரி பல ஞானம் எல்லாம் வரும். ஞானம் தானே என்ன செய்வோம்? பக்தி தொண்டுல ஈடுபடுவோம். அது பக்தர்களுடைய சகவாசம் நமக்கு கிடைக்கும். இந்த நிலைகள்ல அப்போ அவன் என்ன செய்வான்? திவ்யமான செயல்கள்லாம் செய்யறதுனால அவன் உண்மையில் பிரம்மனே. அவனே ஒரு பிரம்மன் தான். இந்த நம்மளுடைய ஆத்மாவும் ஒரு பிரம்மன் தான். ஆனா பரம்பிரம்மன் கிடையாது. நம்ம ஒரு சாதாரண பிரம்மன். பரபிரம்மம் அப்படிங்கிறது பகவான் கிருஷ்ணர் மட்டுமே அப்படிங்கிறது தெரிஞ்சுக்கணும். மற்றொரு வகையான பக்தர் முதுமை மற்றும் மரணத்திலிருந்து விடுபட முயலும் அறிவுடையவர் பிரம்மன். அவர்கள் ஆன்மீக அறிவை பெறுகின்றனர். இந்த மாதிரி சம்சார சாகரத்தை விடுபடணும்னு யாருத்தவங்களாம் நினைக்கிறாங்களோ அவங்களே அறிவுடையவர்கள் அப்படின்னு பகவான் சொல்றாங்க. 30. ஆதிபூதாதி தெய்வம் மாம் சாதித்யம்சயே விதுஹ் பிரயாண காலே அபிசமமாம் தே விதுர்யக்த சேதசஹ. பௌதிக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள் மரண நேரத்திலும் கூட பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். இதுல சாதி பூதம் தெய்வம் அப்படியே ஆதி எங்க அப்படின்னு வருது. அது அடுத்த சாப்டர் 8th சாப்டர்ல நம்ம படிக்க போறோம். அதிபூதம், அதி தெய்வம், அதி யஜ்ஞம் அப்படி அர்ஜுனர் கேள்வி கேட்பாரு, இதெல்லாம் என்ன அப்படின்னு. அவர் என்ன சொல்றாரு? பௌதீக தோற்றம், இந்த உலகம், அப்புறம் தேவர்கள், இது எல்லா விதமான யாகங்களை ஆள்பவன் யாரு? எல்லாத்தையும் சுப்ரீம் என்ஜாயர் யாரு? பகவான் கிருஷ்ணர். நம்ம ஏற்கனவே படிச்சிருக்கோம். போக்தாராம் எங்க தபசாம், அதாவது இந்த தவங்களையும் தானங்களையும் ஆள்பவன் நானே அப்படிங்கிறாரு. அப்புறம் தாராம் எங்க தவசம் சர்வலோக மகேஸ்வரம், அதாவது எல்லா தேவர்கள் உலகங்களையும் படைத்தவன் நானே, தேவர்களை ஆள்பவன் நானே. அதேதான் இங்கே வந்திருக்கு. பௌதிக தோற்றம், தேவர்கள் மற்றும் எல்லாவித யாகங்களை ஆள்பவனாகவும் பரமபுருஷனாகவும் என்னை அறிந்து, நான் தான் பரமபுருஷன் அப்படிங்கிறத அறிந்து என்னை பற்றிய உணர்வுடன் இருப்பவர்கள்
மரண நேரத்திலும், அதாவது பிரயாண காலே, அந்த கடைசி நிமிடத்துல கூட என்ன செய்ய முடியும்? பரமபுருஷ பகவானான என்னை அறிய முடியும். அந்த கடைசி நிமிஷத்துல கூட உணர்ந்தோம்னா நாம இறைவனை சென்றடைய முடியும் அப்படிங்கறத சொல்லியிருக்கிறாரு. யாரெல்லாம் கிருஷ்ணரை பரமபுருஷராகவும் பௌதிக தோற்றத்தை ஆள்பவராகவும் தேவர்களை ஆள்பவராகவும் யாகங்களை ஆள்பவராகவும் அறிந்து கொள்கிறார்களோ அவர்கள் கிருஷ்ணலோகத்தை அடைய முடியும். பகவான் அவருடைய பிறப்பும் இறப்பும் அவருடைய செயல்களும் திவ்யமானவை என்பதை நம்ம 4th சாப்டர்ல 4.9ல வரும். என்ன வரும் அந்த ஸ்லோகம்? ஜன்ம கர்ம ச மே திவ்யம் ஏவம். ஆமா, அந்த ஸ்லோகம் படி என்ன சொல்றாரு? அதை யார் ஒருத்தவங்க புரிஞ்சுக்கிட்டாங்களோ அவங்க என்ன செய்ய முடியும்? கிருஷ்ண உலகத்தை அடைய முடியும். அவங்க திரும்பி இந்த உலகத்துல பிறவி எடுக்க மாட்டார்கள். அப்படிதான் ஜன்ம கர்மச்ச மே திவ்யம் ஏவம் யோவேதி தத்வதக தியக்வா தேகம் புனர்ஜன்ம நைதிமாம் ஏதி சோர்ஜனா அப்படின்னு சொல்லுவாரு. அந்த நிலையில பகவானை நாம உணரும். தேங்க்யூ பிரபு. ஹரே கிருஷ்ணா. தூய பக்தி தொண்டில் முழுமுதற் கடவுளை பற்றி கேட்பதிலும் அவரை புகழ்வதிலும் எல்லா நோக்கங்களும் நிறைவேறிவிடும். நம்ம அவரை பத்தி சிரவணம் பண்ணோம். பகவானை பற்றிய விஷயங்களை நம்ம முதல்ல காது கொடுத்து கேட்கணும். அப்புறம் நம்ம அவரை புகழணும், கீர்த்தனம் பாடணும், நம்ம வாயால பாடணும். அப்ப நம்ம என்ன மனசுல நினைக்கிறோமோ அத்தனை நோக்கங்களும் நிறைவேறிடும். இந்த உறுதியான திடமான நம்பிக்கை திருடவிரதன்னா என்ன? உறுதியான நம்பிக்கை என்று சொல்லப்படுகிறது. பக்தி யோகம் அல்லது திவ்யமான அன்பு தொண்டின் தொடக்கம் இதுவே. இதுதான் ஆரம்ப நிலை. இது எப்போ பகவான் மேல நம்பிக்கை வச்சு நம்ம அவரை பத்தி கேட்கிறோமோ, அவரை பற்றி புகழ்ந்து பேசுறோமோ, அதுதான் அவர் மேல திடமான நம்பிக்கை ஸ்ரத்தையை வைக்கிறோமோ, மகா விசுவாசம் அந்த நிலைக்கு வர்றோமோ, அப்பதான் நம்ம பக்தி தொண்டோட முதல் படியில கால் வைக்கிறோம் அப்படின்னு சொல்றாங்க. இது கண்ணோட்டம், நம்ம ஏற்கனவே பார்த்ததுதான். இது நம்ம இதுல யாருக்காவது ஏதாவது டவுட்ஸ் இருந்தா கேட்கலாம். 7th சாப்டர்ல அடுத்தது இது பண்ணலாம், பாட்டு கத்துக்கலாம். வாஞ்சா கல்பதருபிய கிருபா சிந்துபிய ஏவச்ச பதிதானாம் பாவனேபியோ வைஷ்ணவேபியோ நமோ நமக. அனந்த கோடி வைஷ்ணவ விருந்தகி ஜெய. ஸ்ரீல பிரபாதா கி ஜெய. நாமாச்சாரிய ஹரிதாஸ் டாகூருக்கு ஜெய. ஆல் glories to the assembled devotees. ஹரே கிருஷ்ணா ஹரே கிருஷ்ணா கிருஷ்ண கிருஷ்ண ஹரே ஹரே ராம் ஹரே ராம் ராம் ராம ஹரே ஹரே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா பிரபுஜி. யாருக்காச்சும் ஏதாவது டவுட்ஸ் கருத்துக்கள் இருந்தா பரிமாறலாம். யாருக்கு அந்த டவுட்ஸ் இல்லையா? ஓகே. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா மாதாஜி. இப்போ நீங்க இது படிக்கல, நீங்க சம்சாரதாவா? இல்ல மாதாஜி. அது கொஞ்சம் ஸ்கிரீனை காட்டுறீங்களா? அது என்ன 2 லைன் சொல்லி கொடுத்துறோம், 2 பாராவது. ஓகே மாதாஜி. ஹரே கிருஷ்ணா. 7th சாப்டர் இன்னையோட முடிஞ்சிருச்சு. நாளைக்கு 8th சாப்டர். யாருக்காவது தெரியுமா சம்சாரதாவா பாட்டு? இல்ல மாதாஜி, தெரியாது. ஓகே. இதான் காலையில மங்களாரத்தில ஃபர்ஸ்ட் 4:30 மணிக்கு பாடுவாங்க நமக்கு டெம்பிள்ல. மேங்களூர் இஸ்கான்ல 4:30 மணிக்கு ஆரத்தி காட்டும்போது பகவானுக்கு இந்த பாட்டு தான் பாடுவாங்க. குரு அஷ்டகம்னு சொல்லப்படுறது விஸ்வநாத சக்கரவர்த்தி தாகூரால பாடப்பட்டது. இந்த பாட்டை நீங்க கத்துக்கிட்டீங்கன்னா காலையில மங்களாரத்தி பாடும்போது நம்மளும் சேர்ந்து அவங்களோட பாடலாம். ரொம்ப அழகான பாடல். எப்படி நம்ம குருவை வணக்கம் பண்ணணும் அப்படிங்கிறத சொல்லி கொடுத்துருக்கு. நான் ஃபர்ஸ்ட் ஒரு தரம் பாடிடுறேன், அப்புறம் சொல்லி தரேன். ಸಂಸಾರದಾವಾ ನಳಿಲೀಡಲೋಕ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಗಣತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣನವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಚರಣರವಿಂದಂ. ஒவ்வொரு லைனா பாடுறேன், அப்படியே பின்னாடி சொல்லுங்க. ಸಂಸಾರದಾವಾ ನಳಿಲೀಡಲೋಕ ಸಂಸಾರದಾವಾ ನಳಿಲೀಡಲೋಕ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಗಣತ್ವಂ ತ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಗಣತ್ವಂ
प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य प्राप्तस्य प्राप्तस्य कल्याण कल्याणगुणार्णवस्य गुणार्णवस्य वन्दे गुरु श्रीचरणारविन्दम् वन्दे गुरु श्रीचरणारविन्दम् யாராவது ட்ரை பண்றீங்களா? நான் ட்ரை பண்றேன் மாதாஜி. பாடுங்க. ಸಂಸಾರದಾವ ನರಳಿಡಲೋಗ ಪ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಗಾನತ್ವಂ ಗಣಾಗಣತ್ವಂ ಸಂಸಾರದಾವ ನರಳಿಡಲೋಗ ಪ್ರಾಣಾಯ ಕಾರುಣ್ಯ ಗಣಾಗಣತ್ವಂ ಪ್ರಾಪ್ತಸ್ಯ ಕಲ್ಯಾಣ ಗುಣಾರ್ಣವಸ್ಯ ವಂದೇ ಗುರು ಶ್ರೀ ಶರಣಾರವಿಂದಂ. ஓகே, வேற யாராவது? அரவிந்தம். ஓகே மாதாஜி. ஓகே மாதாஜி, வேற யாராவது பாடுறீங்களா? பாடுறேன் மாதாஜி. பாடு. कारुण्य कनकागणत्वं प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरु श्री गुरुणारविन्दम्. वन्दे गुरु श्री चरणारविन्दம். சரணாரவிந்தம். ஓகே, பிரபு பாடுறீங்களா? संसारदावा नल्लिडलोगा द्राणाय कारुण्य गणगानत्वं प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरो श्री चरणारविन्दम्. Very good. संसारदावा नलिलीडलोका त्राणाय कारुण्य गणगणत्वं प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरु श्री चरणारविन्दम्. பாடுங்க ராஜு. संसारदावा नललिटलोका द्राणाय कारुण्य गणगणत्वं प्राप्तस्य कल्याण गुणार्णवस्य वन्दे गुरे श्री चरणारविन्दम्. வெரி குட். அடுத்த பாடம், அடுத்த ரெண்டாவது ஸ்டான்ஸ் சொல்லி கொடுத்துட்றேன். महाप्रभो की दन नृत्य गीता वादित्रमात्यान् मनसोरसेना रोमाञ्चकम्बास्तुररङ्गबाजो वन्दे गुरु श्रीचरणरविन्दम्. महाप्रभो की दन नृत्य गीता பாடுங்க. महाप्रभो गृदन नृत्य. மகாபிரபு கீர் சேர்த்துக்கணும். தன நிருத்திய கீதாங்கிறது அடுத்த லைனா எடுத்துக்கணும். மகாபிரபு கீர் தன நிருத்திய கீதா. महाप्रभो गीर्दन नृत्य गीता. வாதித்ரமாத்யன் மனசோரசேனா. वादित्रमात्यन् मनसोरसेन रोमाञ्चकम्बास्तुतरङ्गबाजो रोमाञ्चकाम्बा श्रुतरङ्गबाजो वन्दे गुरु श्रीचरणारविन्दम्. वन्दे गुरे श्रीचरणारविन्दम्. முடிச்சு பாடுங்க. महाप्रभु कीर्तन नृत्य गीता वादित्रमात्यन् मनसोरसेना रोमाञ्चकम्पा श्रुतरङ्गबाजो वन्दे गुरो श्री चरणारविन्दम्. வெரி குட். அடுத்த வேற யாராவது? ஹரே கிருஷ்ண महाप्रभो कीर्तन नृत्य गीता
வாதித்ரமாத்யன் மனசோரசேனா ரோமாஞ்சகம்பாஷுதரங்கபாஜோ வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். வெரி குட். அடுத்தது ஹரே கிருஷ்ண மாதாஜி. பாடு. பிரபோ கீர்த்தன நிருத்ய கீதாவா வாதித்ரமாத்யன் மனசோரசேன ரோமாஞ்சகம்பாசுதரங்கபாஜோ வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். ரோமாஞ்சகம்பாஸ்ருதரங்கபாஜோ வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். சொல்லுங்க. ருதரங்க வந்தே குரு ஸ்ரீ சரணாரவிந்தம். கரெக்ட். பிரபு யாராவது பாடுறீங்களா? பிரபுஜி யாராச்சும் பாட விருப்பமா? நான் பாடுற மாதாஜி. பாடு. மகாபிரபோ கீர்த்தன ருத்ய கீதா. மகாபிரபு நிருத்ய இல்ல மாதாஜி, நிருத்ய இல்ல. தன நிருத்ய எண்ணு இருக்குல்ல, எண்ணு இருக்குல்ல, தன நிருத்ய நிருத்ய கீதா. நிருத்ய மகாபிரபு கீர்த்தன ருத்ய கீதா. கீர்த்தன இல்ல மாதாஜி, மகாபிரபு கீர்த்தன நிருத்ய கீதா. தன வந்து நிருத்தியோட சேர்த்துக்கணும். மகாபிரபு கீர்த்தன மகாபிரபு கீர்த்தன நிருத்ய கீதா. வாதித்ரமாத்யன் மனசோரசேன ரோமாஞ்சகம்பாஸ்ருதரங்கபாஜோ வந்தே குரோவ சரணாரவிந்தம். பாட வந்துடும். நல்லா பாட்டீங்க எல்லாருமே. இது அப்படியே பிராக்டிஸ் பண்ணுங்க. நாளைக்கு நான் வர்றதுக்கு முன்னாடி இந்த 2 இதையும் படிச்சிருங்க. அடுத்த 2 நாளைக்கு சொல்லித்தரேன். நமக்கு இன்னைக்கு வந்து நமக்கு எதுவும் சந்தேகங்கள் இல்லைன்னா நம்ம கிளாஸ் ஜாயின் பண்ணிக்கலாம். ஹரே கிருஷ்ணா மாதாஜி. ஹரே கிருஷ்ணா.